त्रिमाभूमि चिन्तामणि गणमयि तोयम् अमृतम् कदा गानं नाट्यं कमनम् अभिवंसि प्रिय सखी सितानदं ज्योतिपरम् अभितत आस्वताय अभीच्छ स यत्र शिराब्धि स्रवति सुरभिभ्य ससु महान् निमोषर्ताग्यो वा व्रजति न हि यत्राभिसमयः भजे श्वेतदीपं तम् अहम् इव गोलाकम् इदीयम् विदीन्दश्चेसन्तः क्षितिविरालचारकदीपये गोविन्दमादिपुरुषं तमहं भजामि गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु, हरे कृष्ण माता जी। ரொம்ப அழகா பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. அற்புதமா இருந்தது, கேட்கவே ரொம்ப. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் மங்களார்த்தி எல்லாம் அழகா பாத்தீங்களா? அழகா வீட்டுல மங்களார்த்தி பண்ணீங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பக்தி யோகம் ஆப் ரொம்ப நல்லா இருக்கும் இது. ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगतपदे राधा कांता नमस्तुते कांचन गौरंगी राधे वृंदानेश्वरी पंचकल्पतराय कृपसी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நீங்க அத்தியாயம் 12 பக்தி யோகம், அதாவது பக்தி சேவை. இந்த அத்தியாயத்துல நாம கடைசி அத்தியாயம் இது. பக்தி யோகத்துல 12வது அத்தியாயம் இல்லைங்களா? 1ல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம கர்ம யோகத்தை பார்த்தோம். 7ல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தி யோகம். 13ல இருந்து 18வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஞான யோகம். இதுல ராஜயோகமும் கலந்து கொடுக்கிறார். இந்த 4 யோகத்தையும் ரொம்ப அழகா சிறப்பா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பக்தி யோகம், இது பக்தி பரவசம் ஊற்ற இது இந்த அத்தியாயம் ரொம்ப அழகா இருக்கும். பொறுமையா படிக்கலாம். ஆனா 20 ஸ்லோகம் தான் இது. ஆனா இந்த 20 ஸ்லோகத்தையும் முடிக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் போதாது. அந்த அளவுக்கு பகவான் இதுல ஞானத்தை கொடுக்குறாரு. எல்லாரும் சொல்லுவாங்க அந்த 20 ஸ்லோகம் தானே சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆனா நம்ம கிளாஸ்ல எப்பவுமே 1.25 மணி நேரம் ஆகும் இந்த முடிக்கிறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இதுல நிறைய விஷயங்கள் பகவான் கொடுக்குறாரு. அது அழகா நாம பரவசம் அடைவோம். ஒரு ஸ்லோகத்துக்கு அவ்வளவு சாராம்சம் கொடுக்குறாரு. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்கிற ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. சரி, நேற்று பார்த்த அத்தியாயத்துல ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்தலாம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் தனது பகவானுடைய யூனிச வடிவத்தை காட்டும்படி பகவான் கிருஷ்ணனும் கூறுகிறார். 1ல இருந்து 4வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணர் தனது உலக வடிவத்தை விரிவாக்குறார். அவருடைய விஸ்வரூபத்தை ரொம்ப அழகா காட்டுறார். 5ல இருந்து 8வது பதம் வரைக்கும் பார்த்தோம். 9ல இருந்து 14வது பதம் வரைக்கும்னா பகவானுடைய வடிவத்தை அர்ஜுனன் பார்வையிட்டிருக்கிறார். அதுல என்னென்ன இருக்குன்றது வாசனைகள் பார்க்கிறார், மலர் மாலைகளை பார்க்கிறார், அவர் அலங்கார பொருட்களை பார்க்கிறார். ரொம்ப அழகா அற்புதமா பார்க்கிறார். 1000 வாய்கள், 1000 தலைகள், 1000 கைகள், கால்கள், அதெல்லாம் பார்க்கிறார். ரொம்ப அழகா பார்வையிடுறார். அப்புறம் அவர் வடிவத்தை பார்த்து அவர் அனுபவத்தை சொல்றார். 15ல இருந்து 31, 32, 34 பகவான் அதுக்கு பதில் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். அவர் பார்த்த அனுபவத்தை சொல்லும் போது பகவான் அதுக்கு அழகான பதில் கொடுக்கிறார். அந்த அனுபவத்தை அந்த பதிலை கேட்ட உடனே அவர் ஜபம் பண்ண ஆரம்பிச்சார். பகவான் ஆதி அந்தமாக நினைக்க ஆரம்பிச்சார். நினைக்கன்னா அது உண்மைதான்.
ஏன்னா 9ஆம் அத்தியாயத்திலே அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார் இல்லைங்களா. அப்போ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனோட ஜபங்கள் பிரார்த்தனைகள் ரொம்ப அழகா இருந்தது, அற்புதமா. 35, 46, 47, 56 வந்துட்டுன்னா பகவான் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. நம்ம எல்லாம் ஞான சுகியானதான் பகவானை அணுக முடியும். அதாவது அவருடைய ஞானத்தை நாமும் உள்வாங்க முடியும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு உள்ள அத்தியாயம் ரொம்ப அழகான அத்தியாயம். இது 20 ஸ்லோகம் தான் இருக்கும். ஆனா ஒரு ஸ்லோகமும் ரொம்ப அழகா நம்மளை கொண்டு போகும்போது பக்தி உருவமற்ற நிலை, அதாவது அருவாதி தன்மைகளும் நம்மளுடைய பக்தியும், நம்ம எப்படி அனநிய பக்தி இருக்காங்களா பகவத் பக்தர்களை பற்றியும் உருவமற்ற நிலையை வணங்குறவங்களும் எப்படிப்பட்ட சாராம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு 1லிருந்து 7வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அருவாதி தன்மையை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. அருவாதி தன்மை அது ஒரு வழிபாடு, அதுவும் முத்திக்கு தான். அதை பத்தி விரிவா நம்ம படிப்போம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் 8லிருந்து 12வது பதம் ஒரு ஸ்டெப்பா நம்ம கொடுக்க போறோம். 8வது பதத்துல இருந்து பாத்தீங்கன்னா 12வது பதம் வரைக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இந்த அத்தியாயத்தில் ரொம்ப சிறப்பானது அந்த இந்த இடத்துல தான் 8லிருந்து 12வது பதம் வரைக்கும். அப்புறம் அது பகவான் கிருஷ்ணருக்கான அன்பான தகுதிகள் என்ன அப்படின்னு, கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 13லிருந்து 20வது பதம் வரைக்கும் நம்ம இதை பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணன். இப்ப முதல் ஸ்லோகத்துல அர்ஜுனன் ரொம்ப அழகா பகவான் கிட்ட கேட்க போறார். என்ன வினா கேட்கிறார் பார்க்கலாமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। अर्जुन उवाच एवं सदत युक्ता ये भक्ता स्वां पर्युपासते ये चाव्यक्षर अव्यक्तं देशे के योग विदात्मः। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றோம்னா பக்தி தொண்டே தலை சிறந்தது. அந்த சாராம்சம் மூலியமாக நாம இதை முதல் ஸ்லோகத்துல போறோம். அர்ஜுனன் கேட்கிறார் பாருங்க, மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுவர்கள் யார்? எப்பொழுது உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுவார்கள் அல்லது தோன்றாத அருவ பிரம்மை வழிபடுவார்களா? இப்போ ஒரு அத்தியாயமும் நமக்கு எவ்வளவு அழகா செதுக்கின்னு வந்திருக்காரு பாருங்க பகவான். ஒரு அத்தியாயமும் நம்ம பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தோம். அர்ஜுன வாழ்ந்துட்டு இருந்தாரு. அது நம்மளும் தான். அந்த இடத்துக்கு தகுந்த ஞானத்தை கொடுக்கிறார் 2வது அத்தியாயத்துல. ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவம், வர்ணாச தர்மத்தையும் கொடுக்கிறார். 3வது எப்படி செயல் பண்ணணும்னு கொடுக்கிறார். 4வது அதை செயல்பட்டா மட்டும் போதுமா, அதுக்கு ஞானம் கொடுக்கிறார். 5வது பக்தியை கொடுக்கிறார். 6வது அஷ்டாங்க யோகத்துல அந்த விஞ்ஞானத்தை கொடுக்கிறார். 7வதுல பாருங்க பகவான் என்னை நினைச்சு நீ செயல்படுன்றார் பக்தி யோகத்துல. ஒரு நிலையா கொடுத்துன்னு வர்றார். 9ல பாருங்க ரொம்ப அழகா கொடுக்கிறார். 8ல பாருங்க இறக்கும் தருவாலி எப்படி பகவான பக்தி கொடுக்கணும்னு சொல்றார். 9வது அத்தியாயத்துல பாருங்க ராஜ வித்திய ராஜ குவிய கொடுறார். 10வதுல விபூதி ஓத்த கொடுக்குறார். 11ல பாருங்க விராட் ரூபத்தை அதோட விஸ்வரூபத்தை காட்டுறார். ஆனா இந்த இடத்துல பாருங்க ரொம்ப அற்புதமா சொல்றார். அவன் கேட்ட கேள்வி பாருங்க எப்படிப்பட்ட கேள்வி பாருங்க. முதல்ல 10ல என்ன சொல்றான், விபூதி யோகத்துல உங்களுக்கு எந்த உருவத்தை வச்சு நான் உங்களை என்ன உள்வாங்க முடியும் கேட்க. 10ல விபூதி யோகத்துல அதே பகவான் விராட் ரூபத்தை காமிச்சார். விராட் ரூபத்தை காமிச்ச பிறகு இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் கேட்கிறார் பாரு எப்படிங்க. மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுவர்கள் யார்? ஒண்ணு விராட் ரூபத்தை பார்த்துட்ட பிறகு அவன் எப்படி பக்குவம் அடைவான்? அவன் யாரு அப்படின்னு கேட்கிறார். எப்பொழுது உங்கள் பக்தி தொண்டர் முறையாக ஈடுபடுவார்கள் அல்லது தோன்றாத அருவ பிரம்மையை வழிபடுவார்களா அப்படிங்கிறான். ஏன்னா அவரு விராட் ரூபத்துல பாத்தீங்கன்னா சித்தர்களும் சரி, ஞானிகளும் சரி, சப்த ரிஷிகளும் சரி எல்லாம் அங்கங்க பயந்துகிட்டு ஓடுறாங்க நேற்று பார்த்ததுல இல்லைங்களா. அப்ப உங்களுக்கு யாருதான் உங்களை பக்குவமான அடைஞ்சு யாரும் கேட்கிறாரு? அர்ஜுனன் கேட்கிறான். இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய கேள்விதானே. ரொம்ப பக்குவமா கேட்கிறான் இல்லைங்களா. சரி, அப்ப பக்தி தொண்டே தலை சிறந்தது. இது பகவான் கொடுக்கிற என்ன வார்த்தை கொடுக்கிறார் பாப்போமா இந்த ஸ்லோகம் மூலியமா அவர் கேட்ட கேள்விக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। श्री भगवान उवाच मय्ये वेश्यामन्ये ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धा ये परयो वेदास्ते मे युक्तता मम दाः। हरे कृष्ण. புருஷோத்தரமான முன்முகளை கூறுகிறார். எனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டு வருவர்கள் மிகவும் பக்குவமானவராக எண்ணம். ரொம்ப அற்புதமா சொல்றாரு. பக்தி தொண்டே தலை சிறந்தது. அவர் சொல்ற காரியம் பாருங்கன்னா பகவானுடைய உருவ வழிபாடுதான் தலை சிறந்தது. தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுது என்ன வழிபாட்டில் ஈடுபடுகிறார்களோ மிகவும் பக்குவமானவர்கள் என்னால் கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப பக்தி தொண்டே தலை சிறந்தது. அப்ப அருவ பிரம்மை வழிபாடு, பக்தர்களின் பக்குவமானவர்கள், பகவான் கிருஷ்ணர் தாமே பக்தர்கள் விடுவிக்கிறார். இந்த 3 ஸ்தானத்துல நம்ம இப்ப இந்த 7வது பதம் வரைக்கும் நம்ம ரொம்ப அழகா விரிவா படிக்கிறோம்.
இப்ப இந்த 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 வந்து அருவ பிரம்ம வழிபாடை பத்தியும் நம்ம இங்க பகவான் கொடுப்பாரு. அதாவது விக்கிரக வழிபாடு எப்படின்னு, எந்த மாதிரி வழிபாடு, அது பக்தி தொண்டு வழிபாடு இல்லைங்களா? இப்ப அருவமற்ற தன்மையை பத்தி இந்த இடத்துல சொல்ல வர என்ன சொல்றாரு பாப்போமா? 3வது 4வது ஸ்லோகம் பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ये त्वक्षरम् अनिर्देश्यम् अव्यक्तं पर्युभासते सर्वत्र कम् अचिन्त्यं च कूटस्थम् अचलं ध्रुवं सन्नियम् इन्द्रियग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्रवानुबन्धि माम् एव सर्वभूतैः ते रतः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 3-4ல என்ன சொல்றாரு பாருங்க. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனூருக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதும் பூரண உண்மையில் அருவத்தன்மை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு பலன்களில் ஈடுபடுத்தி கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவரும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைக்கின்றனர். இந்த அருவாதி செயல்பாடு பாருங்க. இந்த 3-4 கொடுக்குறாரு அருவாய் தன்மைகளை பத்தி. அருவாய் தன்மைகள்னா உருவமற்ற நிலையை வணங்குறவங்க. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? விக்கிரக வழிபாடுதான் சிறந்ததுன்றார் 2வது பதத்துல. இது ஒரு செயல்பாடு, இது ஒரு செயல்பாடு, 3-4 ஒரு செயல்பாடு. இப்ப நாம இந்த 2த்துக்கும் ஒப்பீடு பார்ப்போம். இந்த 3வது ஸ்லோகம் 2வது ஸ்லோகத்துக்கும் விக்கிரக வழிபாடுக்கு 2வது ஸ்லோகம், 3வது 4வது ஸ்லோகம் வந்து அருவ வழிபாடு பத்தி சொல்றாரு. இவங்க 2 பேருக்கும் உள்ள ஒப்பீடு நாம ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். இப்போ அருவாய் தன்மைகளை வந்து என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, தியானத்தின் மீது அருவத்தின் மீது தியானம் பண்ணுவாங்க. உருவமற்ற நிலையை தியானம் பண்ணுவாங்க. அதே பகவானுடைய பக்தர்கள், பகவத் பக்தர்கள், அவங்களும் பகவானுடைய பக்தர் தான். இந்த பகவத் பக்தர்கள் எப்படி பாத்தீங்கன்னா, பக்தி யோகத்துல இருக்கும்போது விக்கிரகத்து மேல தியானம் பண்ணுவாங்க. அவங்க அருவாதி தன்மைகள் உருவ வழிபாடு இல்லாம அவங்க வந்து தியானம் பண்ணுவாங்க. பக்தர்கள் நம்மள மாதிரி பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உருவ வழிபாடு பண்ணுவாங்க, விக்கிரக வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி புலன்களை கட்டுப்படுத்துதல், யாரு அருவாய் தன்மை உள்ளவங்க புலன்களை கட்டுப்படுத்துவாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் பாத்தீங்கன்னா புலன்களை ஈடுபடுத்துவாங்க. ஏன்னா இவங்க ஒரு ஞானியா இருக்கிறவன், ஒரு சன்னியாசியா போறவன், ஒரு சன்னியாசி இருக்கிறவன், ஒரு பிரம்மச்சாரியா இருக்கிறவன், அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு குடும்ப வாசல் கிடையாது. ஏன்னா இது இல்ல, அது புத்திக்கான காரியம். அங்க எழுதி விட்டுட்டு சமுதாயத்தை விட்டுட்டு எங்க ஒரு ஒதுக்குப்புறமா உட்காந்துக்கிட்டு புலன்களை கண்ட்ரோல் பண்ணுவார். ஆனா நாம அப்படி இல்லையே. நாம எல்லாம் ஒரு கிரகஸ்தன் இல்லையா? குடும்பம் இருக்கு, நமக்கு சமுதாயம் இருக்கு, நாம வாழ்வியல், நம்ம வாழ்வியல் அப்படிப்பட்ட வாழ்வியல். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம புலன்களை ஈடுபட்டாதான் நம்ம வாழ முடியும் இல்லைங்களா? ரொம்ப அற்புதமா இல்ல புரிஞ்சுக்கணும் பாருங்க. அப்போ நமக்கு இதுதான் சிறந்தது, இந்த பக்தி சிறந்ததா, இதுதான் சிறந்தது. இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா கிரகஸ்தனா இருப்பாங்க, ஒரு ஞானிகள் இருப்பாங்க, ஒரு சில சம்பிரதாயம் இருக்கும். ஒரு சில ஞானிகள் சம்பிரதாயம் என்ன சொல்லுவாங்கன்னா, உருவமற்ற நிலையை வழிபாடு பண்ணுங்கன்னு. குடும்பத்தினருக்கும் உருவமற்ற நிலையை வழிபாடு பண்ண முடியாது. அது தவறான போக்கு. ஒரு இதுல வந்து ஒரு சில மார்க்கத்துல அது மாதிரி கூட்டம் போறாங்க, இழுத்துட்டு போவாங்க. உருவமற்ற நிலையை வணங்குங்க, அதாவது ஏதோ ஒரு வச்சு வணங்குவாங்க. அது வந்து ஒரு கிரகஸ்தனா இருக்கிறவன், ஒரு சமுதாயத்துல உள்ளவன், ஒரு பௌதிகத்துல பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழறவன் அந்த செய்யவே முடியாது. ரொம்ப கடினம் அது. அந்த பயிற்சி, அந்த பக்தி கொடுக்க முடியாது. மனசு சஞ்சலம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கும், உடல் சப்போர்ட் பண்ணாது. அதே வந்து சித்தர்களும் சரி, சன்னியாசியை போறவங்க சரி, பிரம்மச்சரியம் இருந்தவங்க சரி, அவங்க பண்ண முடியும். ஏன்னா அவங்க இதை பத்தி சமுதாயத்திலேயோ பணத்துக்காகவோ எதுக்கோ அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க உடலுக்காக, முக்திக்காக தான் அப்படியே ஃபுல் கண்ட்ரோல்ல இருப்பாங்க இல்லைங்களா? சரி, அப்போ புலன்களை ஈடுபடுத்துவாங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ற பொருள், நம்ம கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, மூக்கால நோக்குறது, கையால தொடுறது, காலால, இது எல்லா பொருளும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அவங்க அதெல்லாம் கிடையாது. அவங்க அப்படியே வந்து அருவாய் தன்மையை வழிபடும் போது அப்படியே தியானத்திலேயே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. சாப்பிட்றதும் ரொம்ப அரிது. அவங்க காற்றை சுவாசிப்பாங்க. காற்றை சுவாசிக்கூட அந்த லிமிட் தான் அவங்களுக்கு, அந்த அருவாய் தன்மை. நம்ம அது மாதிரி இருக்க முடியுமா?
கொஞ்ச நேரம் மூச்சு ஒரு 10 ரூம்ல ஃபுல்லா ஜன்னலை போட்டு மூடிட்டு உட்காந்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு என்ன மிஞ்சி போனா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருப்போம். அப்புறம் மூச்சு திணறல் வந்துடும். இருக்க முடியாது இல்லைங்களா? ஆனா அவங்க இருப்பாங்க. அவங்க புலன்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஈடுபாடு. அப்ப நம்ம வந்து புலன்களை ஈடுபடுத்துவோம் பக்தர்கள். இது ஒண்ணு. இரண்டாவது பாருங்களா, அவங்களுடைய உபநேசங்கள் மூலமாகவும் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், சமஸ்கிருதம் கற்றல், எல்லையற்ற உணர்வு அவங்களுக்கு இருக்கும். யாருக்கு? அருவாதிகள். சமஸ்கிருதம் நல்லா பேசுவாங்க. உபநேசங்கள் மூலியமாக அவங்க பிரார்த்தனை செய்வாங்க. ஆனா அதே நம்ம அனனிய பக்தர்கள் பாருங்க, நவவித பக்தியை பயிற்சி செய்வாங்க. நம்ம நேற்று படிச்சோம் இல்லையா? 9ஆம் அத்தியாயத்திலயும் 8ஆம் அத்தியாயத்திலும் படிச்சோம் நவவித பக்தியை. பிரகலாத மகாராஜா ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு இல்லையா? அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். பகவானை நம்ம புரிஞ்சு கொள்வோம். எப்படி நம்ம ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை கேட்கறது, பாகவதம் கேட்கறது, உபநேசங்களை கேட்கறது, இது மாதிரி கேட்க நம்ம என்ன பண்ணுவோம்? பக்தி கொடுப்போம். ஃபர்ஸ்ட் இதுல. 2வது நிலை கீர்த்தனை பண்ணுவோம் பகவானுக்கு. 3வது நிலை ஜபம் பண்ணுவோம். இது மாதிரி ஒரு ஸ்டெப்பா நம்ம நவவித பக்தியை கொடுக்கிறோம். அப்போ பகவானை நாம் அறிய முடியும். ஆனா அவங்க வந்து உபநேசங்கள்ல சமஸ்கிருதம் படிக்கிறதுல இந்த மாதிரி இதை வந்து அவங்க அந்த செயல்பாடு பண்ணுவாங்க. அருவாய் தன்மை. அதே மாதிரி அவங்களுடைய செயல்பாடு ரொம்ப கடினமா இருக்கும். அருவாய் தன்மைகள் செயல்பாடு ரொம்ப கடினமா இருக்கும். அதே நம்ம பக்தர்கள் செயல்பாடு பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது, ரொம்ப ஈஸியா இருக்கும், ரொம்ப எளிமையானது இருக்கும். அதே மாதிரி இப்ப வந்து இயல்பானது. நம்ம பக்தி வந்து நம்மளுடைய பக்தி வந்து ரொம்ப இயல்பா வந்துடும். ஆனா அந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமா இருக்கும். உட்கார்ந்து அதுக்கு நல்ல சிரமமா உட்காரணும், தியானம் பண்ணணும், இடுப்பு வலிக்கும். நம்மளால முடியுமா? நம்ம வேலைக்கு போறோம், சம்பாதிக்க போறோம், நம்மளாம் வந்து அந்த மாதிரி உட்காந்து பண்ண முடியாது இல்லைங்களா? ஆனா இருந்தாலும் முயற்சி பண்றாங்க. அது முயற்சி வீழ்ச்சி தான் அடையும். 1 வருஷம் பண்ணவங்க, 2 வருஷம் பண்ணவங்க, 3 வருஷம் பண்ணவங்க பண்ண முடியாது. அது ஆரம்ப கட்டத்துல இருந்து அந்த இது கொண்டு வரணும். யோகஸ் வந்து அந்த ஆரம்ப கட்டத்துல இருந்து குழந்தையிலிருந்து கொண்டு வரணும். இடையில வந்து 40 வயசானோட யாரோ ஒருத்தர் டிவிலையோ ரேடியோலயோ யாரோ ஒருத்தர் நண்பர் மூலியமா சொல்றாருன்னா உடனே என்ன பண்ணுவோம்? காலைல உட்காந்து யோகா பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி எடுப்பு உடச்சு பண்ணுவோம். ரொம்ப கடினம். அதை விட பக்தி தான் நமக்கு சிறந்தது. பக்தியை பண்ணாவே போதும். நம்ம எதுக்காக எக்ஸசைஸ் பண்றோம்? உடலுக்காக தான். அதே சாஸ்திர சம்பிரதாயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்களேன். ஹரிநாமத்தை சொல்லி பாருங்களேன், பகவான் நாமத்தை. அதுவே மூச்சு போயிடுச்சுங்க. அழகா மூச்சு பண்ண ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. மூச்சு எடுத்தோம் பாத்தீங்களா? மூச்சு விட்டோமா பாத்தீங்களா? இந்த ஒரு மூச்சு அந்த நாமத்தை சொல்ல 16 ஹரிநாமத்தை சொல்லும் போதே மூச்சை உள்வாங்கி உள்ள வச்சிருப்போம். இதுதாங்க அவங்க பண்றாங்க. இதுதான் அவங்க பண்றாங்க. நீங்க முயற்சி பண்ணாதீங்க. எடுத்த உடனே அந்த மாதிரி மூச்சை பிடிச்சி பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப்பா பண்ணுங்க. இந்த இதை பண்ணாவே போதும். இதுவே மூச்சு பயிற்சி தான். இந்த மூச்சு பயிற்சி பண்ணாவே உள்ளகிற ஹார்ட், உள்ளகிற நுரையீரல் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகும். நல்லபடியா ஃபங்க்ஷன் ஆகும். அப்ப எண்ணங்களும் பாருங்க, பகவானுடைய எண்ணங்கள் சொல்லும் போது பாருங்க, பகவான் நாமத்தை சொல்லும் போது பாருங்க, நம்மளுடைய பகவான் நாமத்திலேயே வாசம் செய்யறாரு இல்லைங்களா? அப்ப நமக்கு வந்து இயல்பா வந்துடும் பக்தி. நமக்கு ரொம்ப எளிமையானது வேற நமக்கு. ஆனா அது கொஞ்சம் கடினம். அதே மாதிரி பாருங்க, கடவுளுக்கு எந்த உருவமும் இல்லைன்னு நினைப்பாங்க. யாரு? அருவாதிகள். கடவுளுக்கு உருவமே இல்லைன்னு நினைப்பாங்க. ஆனா நமக்கு பாருங்க, ரொம்ப அழகா சச்சித்தானந்தமா கடவுளோட நெருங்கி உறவு வச்சிருப்போம். நம்ம 5 விதமான உறவு பகவான் 5 விதமான உறவு எல்லாம் பாருங்க ரொம்ப அழகா உறவு. பகவானை நண்பனா எடுத்துப்போம், மனைவியா எடுத்துப்போம், கணவனா எடுத்துப்போம், பிள்ளையா எடுத்துப்போம், பேர பிள்ளையா எடுத்துப்போம். எந்த உறவுனாலும் பகவானை கொடுத்துக்கலாம். அதுக்கு ரெடியா இருக்கிறார். இது நம்மளுடைய பகவத் பக்தர்களுக்கு. ஆனா அருவாய் தன்மைகளுக்கு எந்த உறவுமே வச்சுக்க மாட்டாங்க பகவான் கிட்ட இல்லைங்களா? அதே மாதிரி நமது முயற்சியை சார்ந்து இருப்பாங்க. யாருங்க? அருவாய் தன்மை உள்ளவங்க. உருவமற்ற நிலையை வழிபாடு பண்றவங்க தன்னை சார்ந்துதான் இருப்பாங்க. ஆனா அதே பக்தர்கள் பாருங்க, பகவான் கிருஷ்ணரே தாமை விடுவிக்கிறார், பகவான் நம்மளை விடுவிக்கிறார் அப்படின்னா நம்ம அந்த ஏன்னா பாத்தீங்கன்னா அவர்தான் நமக்கு ஆதி அந்தமா இருக்கிறார், அவர்தான் நம்மளை விடுவிப்பார் அப்படின்னு அவங்க இருப்பாங்க. நம்மள மாதிரி பக்தர்கள் நம்ம சாஸ்திர சம்பிரதாயத்துல ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவர் நம்மளை வழி நடத்துறாரு. அதே வந்து அதாவது சச்சித்தானந்தமா செயல்படுறான் பாத்தீங்களா, சுத்த சத்துல செயல்படுறீங்களா, அவர் நம்ம பேச கேட்பார். இது எங்கன்னா இருக்கா பாத்தீங்களா? இப்ப அப்பா அம்மா நம்ம பேச கேட்பாங்களா பாருங்க. அதே நம்ம பையன் ஒழுக்க முறையோட கரெக்டா ஃபாலோ பண்ணியிருந்தான்னா அப்பாவும் அம்மாவும் பிள்ளைய சொல்றதை கேட்பாங்க.
பிள்ளைய சொல்றதை கேட்பாங்க. சோ அந்த மாதிரிதான் நமக்கு தாயும் தந்தையா இருக்காரு பகவான். அந்த சாஸ்திரம் நம்ம ஃபாலோ பண்ணா அவர் நமக்கு கொடுப்பாரு இல்லையோ, அவர் நம்ம பேச்சு கேட்பாரு. அப்ப நம்ம பகவானுக்கு நம்ம பக்குவமாயிடுறோம். எப்படி? சாஸ்திரங்கள் மூலியமாக. தன் பிள்ளைகள் பாருங்க எவ்வளவு பக்குவமாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தந்தையார் எவ்வளவு ஆச்சரியப்படுறாங்க, தாயார் எவ்வளவு ஆச்சரியப்படுறாங்க. அது மாதிரிதான் பகவான் இல்லைங்களா? அந்த பக்தி, அந்த பாசம், அந்த பற்று இந்த பக்தர்கள் மாத்திரம் தான் இருக்கும். ஆனா அருவாய் தன்மைகளுக்கு அப்படி கிடையாது, தன்னையே சார்ந்தா இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முழுமையற்ற உணர்வு இருக்கும். யாருக்கு? அவங்களுக்கு முழுமையற்ற உணர்வு வச்சிருப்பாங்க. எப்பவுமே திருப்தி அடைய மாட்டாங்க அருவாய் தன்மைகள். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா சத் சித்தில் தான் இருப்பாங்க. சத் சித்தில் தான் இருப்பாங்க. ஆனா அதே நம்மள மாதிரி பக்தர்கள் அப்படின்னா முழுமையாக உணர்தல், சச்சித் ஆனந்த விக்கிரகம். இது பகவானுடைய பக்தர்கள். இந்த 2 பேருடைய வேறுபாடு இதுதான். சச்சித்தானந்தமா செயல்படுவாங்க நம்மள மாதிரி பக்தர்கள். பகவத் பக்தர்கள் சச்சித்தானந்தமா செயல்படுவாங்க. ஆனா அருவாதிகள் பாருங்க, சச்சித்தான், அவ்வளவுதான். ஆனந்தம் கிடையாது அவங்களுக்கு. ஆனா விக்கிரக வழிபாடு பண்ணலையே. விக்கிரக வழிபாடு பண்றவங்க தான் சச்சித்தானந்தமா செயல்படுவாங்க. இவ்வளவு அழகா நம்மள ஸ்ரீல பிரபுபாதா இவ்வளவு அழகா விளக்கம் கொடுக்கிறார். அருவாதிகளுக்கும் பக்தர்களும் உள்ள வேற்றுமையை நம்ம குரு நம்ம அழகா பகவான் என்ன சொன்னாங்களோ அது ரொம்ப அழகா கோடிட்டு நம்ம காமிச்சிருக்கோம். சரிங்களா? அப்ப சிக்கலான வழிமுறையானது எளிமையான வழிமுறையை விட சிறந்த பலன் தரும் என்று கூற இயலாது. நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப படிக்கிறோம் பாருங்க. சிக்கலான வழிமுறையானது எளிமையான வழிமுறையை விட சிறந்த பலன் தரும் என்று கூற இயலாது. ஆனா வெளிப்படையான விஷயங்கள் அடிப்படையில் தேர்வு செய்வதை ஊக்கவும். இது சில பிரபுபாதாவுடைய பொன்மொழி. ரொம்ப அழகா நம்ம கொடுத்திருக்கிறார். அப்போ நவவித பக்தி வழிபாடு எப்படி நம்மளமோ இப்பதான் முன்னாடி படிச்சோம். இப்ப அதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம். என்ன விளக்கம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சொரணம், அதாவது பகவானுடைய வைபவத்தையும் அவருடைய லீலையும் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதம் 18 புராணங்கள் உபநேசங்கள்ல நம்ம கேட்க நம்ம என்ன வரும் பாருங்க. அது ஒரு பக்தி, அது ஒரு முதல்நிலை பக்தி. அது இது யாரு கேட்பான்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு மூல ஆதாரமே சொல்ல போனா பரிஷித்து மகாராஜா. பரிஷித்து மகாராஜான்னு சொல்லும் போது இந்த கலிகாலத்துல கலியுகத்துல முதல் சக்கரவர்த்தி அவர் தான். அர்ஜுனோட பேரன், அபிமன்யோட பையன் இல்லைங்களா? இதை பத்தி நம்ம டீட்டெயிலா படிக்கணும். 2வது அத்தியாயத்தில் 2வது லெவல்ல வந்ததை நம்ம அதை பத்தி படிக்க முடியும். டைம் நம்ம இருக்காது. கீர்த்தனம் பாருங்க, புகழ் பாடுதல சுகதேவ கோசாமி, அதாவது வியாச பகவானுடைய மகன். இந்த ஸ்ரீமத் பாகவத்தை பரிஷித்து மகாராஜாக்கு உபதேசம் பண்ணவர் தான் அவர். அவர் ரொம்ப அழகான கீர்த்தனை எல்லாம் பண்ணுவார். ரொம்ப அழகான கீர்த்தனை. அவரை படிக்கணும்னா ரொம்ப அது எப்படி பரிஷித்து மகாராஜாக்கு புத்திர வயிற்றுல இருந்து எப்படி திருப்ப அவருக்கு பரிஷித் கொடுத்தாரோ அதே மாதிரிதான் இருக்கும் சுகதேவ சாமி. அவரும் பல வருஷமா தன்னோட தாய் வயிற்றுல இருந்தார் அவர், வியாச பகவானோட பையன். சரி, விஷ்ணு சரணம், அதாவது 3வது நிலை பக்தி பாருங்க. ஹரிநாமத்தை நாம சொல்லிட்டு பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கும். 3வது நிலை பக்தி. அந்த பக்தி யார் சொல்ல போனா பிரகலாத மகாராஜா. பிரகலாத மகாராஜா நிறைய சொல்லிட்டே போகலாம். அவர் ஸ்டோரி எல்லாம் படிக்கணும்னா ரொம்ப நமக்கு டைமே கிடைக்காது. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அவரை பாருங்க, அவரை எங்கெங்கயோ எண்ணெய் சட்டியில போடுறானுங்க, நெருப்பு வச்சு வைக்கிறானுங்க, விஷப்பாம்பை வச்சு கடிக்க வைக்கிறாங்க, மலையில இருந்து ஊட்டி விடுறாங்க, யானையை போட்டு மெரிக்க விடுறாங்க. அப்ப கூட அசராம போங்கடா, எனக்கு அதெல்லாம் தேவைடா, இந்த கன நேரம் இருக்கிற வரைக்குமாவது நான் பகவான் ஹரிநாமத்தை சொல்லிட்டு தான் இருப்பேன் பாருங்க. நாமத்தை சொல்லி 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 பக்குவம் அடைஞ்சார். தன்னோட தாய் வயிற்றில் இருக்கும் போதே வாசுதேவ மந்திரத்தை நாரத முனி உபதேசம் பண்ணார். அதை ஊங்கொட்டி கேட்டு இருந்தார் இல்லையா? எப்படிப்பட்ட பாத்தீங்களா இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது பிரகலாத மகாராஜாவை எடுத்துக்கலாம். பாதசேவனும் தாயார் கனகவல்லி தாயாரா நம்ம இது பண்ணிக்கலாம். அர்ச்சனம் ரிது மகாராஜாவை எடுத்துக்கலாம், ஏன்னா அவருடைய வழிகாட்டுதல் பிரகாரம். வந்தனம் பாருங்க அக்குருவர். அக்குருவர் எல்லாம் இவன் நான் சொல்றேன், இந்த 9 பேரும் பாத்தீங்கன்னா இதை சொல்றதுக்கே நமக்கு ஒரு நாள் பத்தாது. ஒரு ஆளை பத்தி சொன்னா ஒரு நாள் பத்தாது. அக்குருவர் எல்லாம் எப்படிப்பட்ட பக்தி கொடுப்பா தெரியுமா? எப்படிப்பட்ட வந்தன பண்ணிருக்கா தெரியுமா? துருவ மகாராஜா மாதிரி அவரும் பண்ணிருக்காரு அக்குருவர். நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் 2வது லெவலுக்கு வந்தீங்கன்னா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி தாசியம் அனுமான் எப்படி பாருங்க, ராமவீரான் இப்படி கண்ணை திறக்கணும்னு நிப்பார் வந்துட்டா. காரணம் ஏன்னா அவர் ஏன் கண்ணை திறக்கிறார், என்ன சொல்ல வர்றார் அப்படின்றத முன்னாடியே ரெடியா நிக்கிறாரு பாருங்க. அந்த மாதிரி நமக்கு பகவானுக்கு தொண்டாற்றணும்.
அந்த மாதிரி பகவானுக்கு நாம சேவை பண்ணணும். சும்மா இருக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு போங்க, கோயில போய் அங்க போய் வேண்டாதீங்க, சேவை பண்ணுங்க. பகவான் கிட்ட எதுவுமே வேண்டாதீங்க, அவரே கொடுப்பாரு. நம்பிக்கை இல்லாதவன் தான் பகவான் கிட்ட போய் வேண்டுவான், எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்டுவான். நம்பிக்கை உள்ளவன் கேட்கவே மாட்டான், அவருக்கு தொண்டு பண்ணுவான். ஏன்னா அவர் தான் நம்மளை வழி நடத்துறாரு. எதுவுமே கேட்காதீங்க. எனக்கு ஸ்லோகம் படிக்க வரல, எனக்கு உட்கார முடியல, நிக்க முடியல, எனக்கு அது இது எந்த ஒரு கேள்வியும் கேட்காதீங்க. கேட்காம அவருக்கு தொண்டு பண்ணுங்க, அப்படியே அற்புதமா நம்ம கொடுப்பாரு. சரிங்களா? அதுக்கு உதாரணம் பார்க்கலாம், நம்ம அனுமான் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நண்பராக இருக்கிறது பகவான் கிட்ட. எப்படி அர்ஜுனன், உத்தவர் எல்லாம் பாருங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கு. உத்தவ கீதெல்லாம் படிச்சு பாருங்க. இதுல எப்படி 700 ஸ்லோகம், அதுல 1000 ஸ்லோகம் மேல இருக்கு. அவ்வளவு அற்புதமா இருக்கும் உத்தவ கீதையும். இந்த பகவத்கீதை நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட், நிறைய ஞானத்தை கொடுக்கிறார். அதுலயும் பாருங்க ரொம்ப அழகா அதுல உத்தவ கீதையிலும் கொடுக்கிறார். உத்தவர் எப்படி சிறப்பான ஒரு நண்பரா இருக்காரு பாருங்க. அதே மாதிரி அர்ஜுனனும் ஒரு பகவானுடைய நண்பன் இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம், பலி மகாராஜா மாதிரி. பலி மகாராஜா யாரு? பிரகலாத மகாராஜாவோட பேரன். தாத்தன் தான் பிரகலாத மகாராஜா. பலி மகாராஜா எவ்வளவு அற்புதம் வாமன அவதாரம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா என்ன மாதிரி அவரு அடிபணிஞ்சா இருப்பாருங்க. அவனுடைய குரு சொல்றார், டேய் போவாதரா, வேணாம் நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போய் தலையை கொடுக்குறான். அந்த மாதிரி ஆத்ம நிவேதனம் பண்ணணும், பகவானுக்கு சரணாகதி அடையணும் இல்லைங்களா? இந்த நவவித பக்தி நம்ம ஃபாலோ பண்ணணும். இது நம்ம தெரிஞ்சாவே, இந்த வழிபாடு பண்ணாவே போதுங்க. இந்த உருவமற்ற நிலையில நம்ம வணங்கணும் அவசியமே இல்லை. அது ரொம்ப கடினமானது. அதுவும் முக்தி தான், முக்திக்கான செயல் தான். ஆனா நம்ம பண்ண முடியாது. நம்ம எல்லாமே கிரகசனா இருக்கோம், குடும்பத்துல இருக்கோம், சமுதாயத்துல மேன்மை இடத்துக்காக ஓடிட்டே இருக்கோம். நமக்கு அது பண்ண முடியுமா? கொஞ்சம் கடினம் தான் இல்லைங்களா? 5வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. क्लेशो अधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तसेदसाम् अव्यक्ता हि गति दुःखं देहवत् प्रववाप्यते. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டு உள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானது இல்லைங்களா? இப்ப படிச்சது அதானே. அவ்வழியில் முன்னேற்றம் காண்ப உடலை உடையவர்கள் எப்பொழுதுமே சிரமமானது. ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு வரோம், கடுமையா நம்ம மேலதிகாரி வேலையை கொடுத்துட்டாரு, அந்த வேலையை செய்யறதுக்கு தான் நம்ம வேலைக்கே போறோம். அவன் கொடுக்குற சன்மானம் கொடுக்குறான், அவன் சம்பளம்னு ஒரு சன்மானத்தை கொடுக்குறான், அதை வாங்கறதுக்கு நம்ம போறோம். அது நம்ம கடமை இல்லைங்களா? ஆனா வீட்டுல வந்த உடனே இந்த அருவத்தன்மை வழிபாடு, இந்த உட்காந்துக்கிறாரு ஞானி உட்காந்துக்கிறாரு பாருங்க, அவர் மாதிரி உட்கார முடியுமா? சாப்பிடாம கொள்ளாம இருக்க முடியுமா? தண்ணி குடிக்கல விட உடல்ல கைகாலம் நடங்க ஆரம்பிச்சு. நம்ம எப்படி அது மாதிரி பண்ண முடியும்? ஆனா அதையும் சில பேர் முயற்சி பண்றாங்க. இதனால உடல் ப்ராப்ளம் தான் வருமே தவிர ஒரு குறிப்பிட்ட நிலைதான் உடலை நாம கட்டமைக்க முடியும். 60 வயசு மேல இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அப்ப 60 வயசு மேல என்ன பண்ண முடியும்? பகவானுக்கு ஹரிபக்தி தான். ஹரிபக்தியோட நாம நாமத்தை சொல்லிட்டு இருந்தாவே போதும் இல்லைங்களா? இந்த செயல்பாடு கடினம் தான். எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டு உள்ளதோ அவர்களை வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதுமே சிரமமானது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 6-7 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதோ சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரா அனன்யேன வயோகேன மாத்யாந்த உபாசதே தேஷாமஹ சமுதர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சிரத் பார்த்தம் மய்யா வேஷிதசேதசாம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல பக்தர் விடுவிக்கிறார், தாமே விடுவிக்கிறார். இந்த ஸ்லோகம் மூலியமா எப்படி விடுவிக்கிறார் பாருங்க. ஆனால் தங்களது எல்லா செயலும் எனக்காக துறந்து தேடாமல் என் மீது பக்தி செலுத்தி, எனது பக்தியின் தொண்டில் ஈடுபட்டு, எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து, தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி, எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ விட்டாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்ற, இந்த சம்சார கடல்ல இருந்து நம்மளை காப்பாத்துறாரு. இந்த சம்சார கடல்ல உத்தம நிலைதான், அது உத்தம நிலைதான். சம்சார கடல் உத்தம நிலைதான். ஆனாலும் இதுல பிறப்பு இறப்பு முதுமை நோய், இந்த 4 விதமான சக்கரத்துல எல்லா ஜீவராசிகள், இந்த மனித பிறவியான ஜீவராசிகள் இன்னர்கள் அந்த துன்பத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுல இருந்து விடுவிக்கிறார்னா கண்டிப்பாக அன்னனைய பக்தியை பகவானுக்கு கொடுக்கணும். தாமே பகவான பக்தர்களை விடுவிக்கிறார், பகவானே வந்து விடுவிக்கிறார் இந்த சம்சார கடல்ல இருந்து. அப்போ நம்ம எப்படிப்பட்ட செயல் இருக்கணும் பாருங்க. எல்லா செயலையுமே பகவானுக்காக துறக்கணும்.
அதுக்காக என்ன செயல் பாருங்க, பௌதிக செயல் தான் சொல்றாரு, ஆன்மீக செயல் இல்ல. பௌதிக செயலை துறக்கணும், பந்தப்பட்ட வாழ்க்கையை துறணும், அதுலயும் பிழையில்லாம செய்யணும், தப்பு இல்லாம என் மீது பக்தி தொண்டு செய்யணும்ன்றார். அப்போ இத்தகைய உறுதியான பரிந்துரைகளை பலதரப்பட்ட சேவைகளை இப்பிறவியில் பருப்பிறவிலும் உத்தரவாதம் அளிக்கிறார். இந்த வாழ்நாளிலேயே நம்ம 6வது அத்தியாயத்தில் அதனை பகவான் நமக்கு சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? குறைஞ்சபட்சம் சத்துவ குணத்திலேயாவது நீங்க செயல்படுங்க. சத்துவ குணம் சொல்லப்படுது, அதுவும் நம்மள ரசோ குணத்துக்கு கொண்டும் போவோம், தமோ குணத்துக்கு கொண்டும் போவோம் சத்துவ குணம் சொல்லும் போது. இருந்தாலும் குறைஞ்சபட்சம் அந்த குணத்துல போனா அது பிராமண குவாலிட்டி. அது பிராமண குவாலிட்டியை நீங்க பண்ணீங்கனாவே போதும். அப்ப அடுத்த பிறவி கண்டிப்பாக முத்தி கிடைக்கின்ற, இந்த பிறவில என்னாலும் அடுத்த பிறவி முத்தி கிடைக்கின்ற. அது என்ன சொல்றாரு பாருங்க, இத்தகைய உறுதியான பரிந்துரைகளையும், இப்ப கொடுக்கப்பட்ட பரிந்துரைகளை பலதரப்பட்ட சேவைகளையும் இப்பிறவியிலும் மறுபிறவிலும் உத்தரவாதம் அளிக்கிறார். என்னன்னு, பிரியமான நண்பர்களே, பக்தி தொண்டே தலை சிறந்தது. இந்த உத்தரவாதம் கொடுக்கிறார். இந்த பிறவினாலும் அடுத்த பிறவிலையாவது இந்த பக்தி தொண்டு செஞ்சு நீங்க கண்டிப்பாக என்னுடைய லோகத்துக்கு வருவீங்கன்றது ரொம்ப அற்புதமா சொல்கிறார். இப்ப நம்ம 8வது பாட்டுல இருந்து ரொம்ப அழகா நாம் விரிவா பார்க்க போறோம். இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகம் இது 12 வரைக்கும் பக்தி தொண்டு ஏணி படிக்கிறது பார்க்க போறோம். பக்தி தொண்டின் ஏணி படிக்கிறது அழகா பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மய்யவே மன ஆதஸ்வ மயி புத்தம் நிவேஷய நிவசிஷ்யாசி மய்யேவ அத ஊர்தவம் நம சம்சயः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த பக்தி பாத்தீங்க அனநிய பக்தின்னு சொல்லப்படுது. நோட் பண்ணிக்கலாம், எல்லாரும் நோட் பண்ணீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பக்தி. இதுல இருந்து நோட் பண்ணுவோம். ஒரு பக்திய பேரு அழகா சொல்றது. இந்த பக்தி பாத்தீங்கன்னா ஸ்லோகத்தோட மூல சாராம்சமே அனநிய பக்தி, தூய பக்தி, கலங்கமற்ற பக்தி, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். 3 வகையில என்ன சொல்றாரு பாருங்க. முழு கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுது என்னிலே வாழ்வாய் என்பது ஐயமில்லை. அப்போ நம்முடைய செயலை சரி, நம்முடைய மனசை சரி, நம்முடைய புத்தியை சரி, இது எல்லாமே பகவான மையப்படுத்தி செய்யணும். எது செஞ்சாலுமே சரி, 9ல படிச்சோம், 10ல படிச்சோம், 7ல படிச்சோம், 8ல படிச்சோம். அந்த பக்தி யோகத்துல பாருங்க, ஒன்னொன்னு ஒரு வாட்டி என்ன சொல்றாரு, எதையெல்லாம் நீ படைக்கிறாயோ, எதையெல்லாம் உருவாக்குறாயோ, எதையெல்லாம் தானம் கொடுக்கிறாயோ, இது எல்லாமே எனக்கு அர்ப்பணம் பண்ணுடான்ற பக்தி. அதாவது நீ செயல் செய்யு, அது பலனை எதிர்பார்க்காம செய்கின்ற, இதுதான் கலங்கமற்ற பக்தி, அனநிய பக்தி இல்லைங்களா? இது 8வது பக்தி. 8வது ஸ்லோகத்தில் உள்ள சொல்லப்பட்ட முதல் பக்தி இது. அப்போ இந்த மாதிரி செய்யும் போது பாத்தீங்கன்னா பகவானுடைய உணர்வுடன் நம்ம செயல்படும் போது ரொம்ப எளிமையா வரும். இது ரொம்ப எளிமையானது, ரொம்ப கடினம் கிடையாது, ஈஸியா வரும். ஆனா அது முயற்சி நம்ம பண்ணணும். முயற்சி பண்ணாதான் நம்ம கேட்கறது ரொம்ப கஷ்டமா தெரியும். எப்படி மனசு கஷ்டப்படுறது, எப்படி நம்ம மனசை ஒருநிலைப்படுத்த முடியும், கொஞ்சம் கடினம் தான். அதே நம்ம பயிற்சி பண்ண கண்டிப்பா இது சாத்தியப்படும். இது அனநிய பக்தி, இதுதான் முதல் பக்தி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சமாதூதம் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அபியாசயோக்யேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது 2வது நிலை பக்தி. இப்போ மாதாஜி கொஞ்சம் இருங்க. சரி, ஓகே. இது 2வது நிலை பக்தி. இந்த 9வது பாதத்துல என்ன சொல்றாரு பாருங்க. அந்த பக்திய, ஏதாவது 8வது ஸ்லோகத்துல படிச்ச பக்திய, முதல் பக்திய, அனநிய பக்திய, அந்த பக்தியை உங்களால செய்ய முடியாவிடில், சரி என்னால மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கு கரெக்டா அந்த கலங்கமற்ற பக்தி என்னால கொடுக்க முடியல, பகவான் என்ன சொல்ல தெரியுங்களா? சரி பரவாயில்ல விட்டு, அந்த பக்தி உன்னால கொடுக்க முடியலையா, குறைஞ்சபட்சம் இந்த பக்தியாவது கொடுன்றார். இது என்ன பக்தி தெரியுமா? சாதனா பக்தி. இந்த பக்தியோட சிறப்பு நம்ம கொஞ்ச நேரம் படிப்போம். ஏன்னா இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த பக்தியை தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்றாரு பாருங்க, செல்வத்தை வெல்பவனே, பகவான் அர்ஜுனனை சொல்றார், எப்படி அழகா போடுறாரு. செல்வத்தை வெல்பவனே, எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதையும் என் மீது பிறடாது நிலைநிறுத்த முடியாவிடில், உன் மனதை என்கிட்ட என்ன மையப்படுத்தி உன்னால செய்ய முடியலன்னா பரவாயில்லை, முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தின் இதன் மூலம் ரொம்ப அற்புதமா திருப்தி செய்வாயாக என்றார்.
இப்போ அந்த பக்தியை அனநேய பக்தியை கொடுக்க முடியலனால பரவாயில்ல, சாதனா பக்தியாவது பண்ணுங்க. சாதனா பக்தின்றது ஒழுக்க நெறிமுறை, சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணும்போது அவன் கரெக்டா ஃபாலோ பண்ணுவான். இது சாதனா பக்தி. இப்ப சாதனா பக்தியை நம்ம எப்படி செயல்பட பண்ண போறோம்? எல்லாருமே நல்லா உன்னிப்பா கேளுங்க. கேட்டுட்டு எல்லாருமே ஆம் இல்ல அப்படின்னு சொல்லணும். கடைசியா நான் சொல்லும் போது எல்லாருமே அந்த தன்மையில இருக்கமான்றது சொல்ல போறோம். ஒரு 5 விதமான கேள்வி கேட்க போறோம். அந்த 5 விதமான கேள்வி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதை பத்தி கவலையே கிடையாது. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதை பத்தி கவலை. இனி எப்படி இருக்க போறோம் அப்படின்றதுதான். இனி பகவத்கீதை நம்மளை உணர வச்சிருக்கு, நம்ம வாழ்வியல கொடுத்துருக்கு. வாழ்வியல் அந்த அந்த இதை நம்ம சாராம்சத்தை வாங்கி நம்முடைய ஒழுக்க நெறிமுறையோட ஃபாலோ பண்ணும்போது தான் நம்ம சனாதனத்தை ஃபாலோ பண்றோம். குறைஞ்சபட்ச பக்தியா நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா? அந்த சாதனா பக்தியை பத்தி விரிவா படிப்போமா? பக்தி தொண்டின் சட்ட திட்டங்களை பின்பற்றுதல். இது 8 விதமான கேள்வி நான் கேட்கிறேன். 8 கேள்வி கிடையாது, 8 விதமான நிலையை நான் சொல்றேன். அதுக்கப்புறமா கொஸ்டின் கேட்பேன். அப்ப நீங்க எல்லாருமே அதை சொல்ல ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வழிமுறைகள் புலன்களை, அதாவது இந்த 8 விதமான பக்தியை எப்படி நாம தூய்மைப்படுத்துவதற்கான செயல்பாடு நம்ம சொல்றோம். முதல் நிலை பார்த்தீங்கன்னா ஆன்மீக குருவை வழிகாட்டுதல். இப்ப நம்மளுடைய பகவான் வந்து ரொம்ப அழகாக வேதங்கள் மூலியமாக நமக்கு சாராம்சம் கொடுத்திருக்கிறார். சில பிரபுபாதா நமக்கு அவருடைய குருமார்கள் சொன்னது அவர் நமக்கு வந்து வழிமுறை கொடுக்கிறார். இப்ப நம்மளுடைய ஜெயபதக சாமி இருக்கிறார், இப்போ ஆச்சாரியா நம்ம இருக்கிறார். அதுக்கப்புறம் நம்மளுடைய NNT பிரபு இருக்கிறார். அதுக்கப்புறம் நாம வந்து இது அவங்க வழிகாட்டுதல் பிரகாரம் நாம இந்த கீதையை படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அவங்களுடைய வழிகாட்டுதல் கரெக்டா? இது முதல் நிலை. இரண்டாவது நிலை என்ன சொல்றது பாத்தீங்கன்னா அதிகாலையில் விழித்தெடு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சயின்ஸ் சொல்லுதுங்க, சயின்ஸ் சொல்லுது 3 மணிக்கு எழுந்து பாருங்களேன். 3 மணிக்கு எழுந்து பாருங்க. அவ்வளவு நம்மள 2:30 மணிக்கு எழுந்துரும், 2:15 2:30 மணிக்கு எழுந்துக்கிறோம். எழுந்து பகவானுக்கு தூபம் போட்டு அவரை படுக்க வச்சு நைட்டு 10 மணிக்கு போய் அவரை படுக்க வச்சிருவோம். நம்ம விக்கிரக வீட்டுல விக்கிரக வழிபாடு நான் பண்றேன். அது நான் கோவிலோட விஷயம்லாம் எல்லாம் கலந்துக்க முடியாது. நான் என்ன பண்ண வீட்டுல பண்றேன். அவர் வந்து 10 மணிக்கெல்லாம் அவர் படுக்க வச்சிடணும். 9:30 மணிக்கெல்லாம் அவர் அலங்காரம் எல்லாம் கழிச்சிட்டு பகவானை படுக்க வச்சுட்டு தூபம் போட்டு படுக்க வச்சு காலையில 2:30 மணிக்கு நான் எழுந்து எண்ணெய் சுத்தப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் பகவானுக்கு அவர் தூபம் போட்டு சங்கு ஊதி அவர் எழுப்பி உட்கார வைக்கணும். உட்கார்ந்து அலங்காரம் பண்ணி 4:30 மணிக்கு மங்களார்த்தி பண்ணி இங்க வந்து கீதையை சொல்லி கொடுத்துட்டு உபதேசம் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுல போய் பிரசாதம் ரெடி பண்ணி 6 மணிக்கு மேல அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். அந்த உணவை நான் உண்ணணும். நான் மட்டும் உண்ணா போதுமா? குடும்பத்துல இருக்கவங்க அக்கம் பக்கத்துல எல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் சாதனா பக்தி. இந்த சாதனா பக்தியை நம்ம ஃபாலோ பண்ணணும். இது ஏன் அதிகாலை எழுந்துடணும். அப்பதான் எழுந்தாதான் நம்ம பண்ண முடியும். உத்தம நிலை அது. முயற்சி பண்ணி பாருங்க. உங்களால முடியலையா 5 மணிக்காவது குறைஞ்சு 5 மணிக்கா எழுதுங்க. ஒரு நாளைக்கு எழுந்து பாருங்க. ஒரு வாரம் 5 மணிக்கு எழுந்து பாருங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் பாருங்க ஒரு 4:30 மணிக்கு எழுந்து பாருங்க. அதுக்கப்புறம் பக்தி கொடுக்க வேண்டாம், எழுந்து ட்ரை பண்ணி பாருங்க. 4:30 மணிக்கு எழுந்து முடிஞ்சுதா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்த வாரம் 4 மணிக்கு எழுந்து பாருங்க. அதுக்கப்புறம் 3:30 மணிக்கு எழுந்து பாருங்க. ஒரு வாரமா அப்படியே பயிற்சி பண்ணிட்டே வந்து பாருங்கன்னா அழகா போயிடும். நீங்க 4 மணிக்கு எழுந்தாவே போதும். உங்களை சுத்தப்படுத்திக்கிட்டு உங்களால பகவானுக்கு விக்கிரக வழிபாடு பண்ண முடியல, பரவாயில்ல. போட்டோ இல்ல, பரவாயில்ல. ஆனா நம்ம கோவில்ல ரொம்ப அழகா டெய்லி 4:30 மணிக்கு மங்களார்த்தி பண்றாங்க. அந்த ஜூம்ல போயிட்டு அதை போய் பார்த்தாவே போதும். அதை பார்த்தாவே நமக்கு முக்தி தான். இதெல்லாம் சாதனா பக்தி. அப்ப காலையில வீழ்த்தி அடையணும். இது 2வது நிலை. 3வது நிலை கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யுங்கள். பகவானுக்கு தொண்டு செய்யுங்கள். அவருக்கு பாராயணம் பண்ணுங்க, ஸ்லோகம் படிங்க, அவருக்கு தொண்டு செய்யுங்க. மலர் அலங்காரம் பண்றதுக்கு மலையெல்லாம் அந்த பூலாம் ஜோடிச்சு கொடுங்க. அவர் ரொம்ப அலங்கார பிரியர். கோவில போய் சேவா பண்ணணும். இது 3வது நிலை. 4வது நிலை பாருங்க, ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஜபிக்கணும். பகவான் நாமத்தை சொல்லணும். உங்களுக்கு எப்படிலாம் பகவான் நாமத்தை சொல்றீங்களோ, மாதவா, கேசவா, கோவிந்தா, நாராயணா, பகவானுக்கு 1000 நாமங்கள், லட்சக்கணக்கான நாமங்கள் இருக்கு. எந்த நாமத்தையும் சொல்லிட்டு உங்களுக்கு எது வருது வாயில சொல்லிட்டே இருக்கு. சோ இது 4வது. 5வது பகவானுக்கு விக்கிரக மலர்களை அர்ப்பணித்தல். பகவானுக்கு நம்ம வீட்டுல போட்டோ இருக்கு, பகவானுக்கு விக்கிரகம் இல்ல, சரி ஓகே, போட்டோ இருக்கா, அதுக்கு ரொம்ப அழகா பகவானை நினைச்சு பாருங்களேன். விக்கிரகமா தெரிவார் நமக்கு. போட்டோவை பார்த்தாவே பகவானோட விக்கிரகமாவே நமக்கு தெரிவார். அழகா ஒரு மாலையை வாங்கி, பூ வாங்கி, ரொம்ப அழகான வாசனை உள்ள பூல கொண்டாந்து அவருக்கு மாலை பண்ணி பாருங்க. இந்த வழிபாடு செய்யலாம். இது 5வது. 6வது பாருங்க, விக்கிரகத்துக்கு உணவு நம்ம கையால. நான் தான் என் வீட்டுல என் மனைவி பண்றாங்க, ரொம்ப அற்புதமா சமையல் பண்ணுவாங்க, ஆனா நான் பண்ண விட மாட்டேன்.
முயற்சி. அவங்க என்ன சொல்லுவேன், நீ வந்து காய்கறி கட் பண்ணி கொடு, நான் பண்றேன் அப்படின்னா நான் தான் இறங்கி இன்னி வரைக்கும் பகவானுக்கு நான் தான் பகவானுக்கு பிரசாதம் பண்றேன். 3 வேளையும் பட்னி போடக்கூடாது அவருக்கு. ஆனா நான் இப்ப ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், பிசினஸ் பண்றோம். அதனால மதியானம் மட்டும் அவரு வீட்டுல ஒய்ஃப் ஒண்ணு வச்சிருவோம். அவங்களும் ஆபீஸ்ல போறவங்க தான். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, முடிஞ்ச வரைக்கும் செய்வாங்க. ஆனா பகவானுக்கு மதியானம் பட்னி தான். ஏதாவது பழங்களை வச்சுட்டு ஓடி போயிடுறது. ஆனா 2 வேளையுமே அவருக்கு நல்லா திருப்தியா பகவானுக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே தொழில் பார்த்துட்டு இருக்கோம். வருமானம் நமக்கு சாப்பிடணும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம அது பகவானுக்கு தெரியும். இந்த ஒழுக்க நெறிமுறையை நீங்க ஃபாலோ பண்ணும்போது நீங்களும் உங்களை உணர ஆரம்பிக்கும். இது தப்பு இல்லைன்னு பகவானே சொல்றார். ஒருவேளை கொடுத்தா கூட போதும், அற்புதமா பகவானுக்கு பிரசாதம் பண்ணி கையில் கொடுக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா 6வது. 7வது பாத்தீங்கன்னா பிரசாதத்தை ஏற்று மதித்தல். பகவானுடைய பிரசாதம் யார் கொடுத்தாலும் சரி, அவன் எந்த ஒரு நாயை தின்பவனா இருந்தாலும் சரி, நாயை தின்றான் பாத்தீங்களா, அவன் கொடுத்தா கூட பகவானுடைய பிரசாதம் கொடுத்தா கூட வாங்கி சாப்பிடணும். ஏன்னா பகவானுடைய பிரசாதம் பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதம் இல்லைங்களா, அதுக்கு உள்ள மரியாதை கொடுக்கணும். ஒரு பருக்கை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதத்தை ஒரு பருக்கையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பகவான் பிரசாதத்தை ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது. பகவான் பிரசாதத்தை சூடு ஏற்றக்கூடாது. பகவான் பிரசாதத்தை உப்பு போடக்கூடாது. திருப்பியும் ஏதாவது டேஸ்ட் கம்மியா இருக்குன்னு ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணா அது அதர்மம். ஏன்னா பகவானுக்கு பண்ண பிரசாதம், அவரு சாப்பிட்ட பிரசாதத்தை நம்ம சூடு பண்ணக்கூடாது, ஹீட் பண்ணக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது. உப்பு, காரம், புளிப்பு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே நம்ம உள்வாங்கணும். ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் சாதனா பக்தியில வருது. இது மகா பிரசாதம் இல்லையா அது? ஓகேங்களா? 8வது பாருங்க, தூய பக்தியோட பகவத்கீதையை ஸ்ரீமத் பாகவதையும் கேட்கணும். இது 8வது நிலை. இந்த 8 நிலையும் ஒழுக்க முறை சொல்லப்படுது. இது சாதனா பக்தி. இந்த சாதனா பக்தியை எப்படி, இதுக்கு தகுதி தேவையே இல்லை, யார் ஒன்னாலும் பண்ணலாம். இந்த தகுதி இதுதான் தகுதி. இவன் பிராமணன் தான் பண்ண முடியும், இவன் சத்திரன் தான் பண்ண முடியும், சூத்திரன் தான் பண்ண முடியும், வைசியன் தான் பண்ண முடியல. எல்லாரும் பண்ணலாம். பணக்காரன், ஏழை, அறிவாளி, முட்டாள் எல்லாமே பண்ணலாம் இல்லைங்களா? அனைவரும் பயிற்சி செய்யலாம். பலன் பாருங்க, இறை உணர்வு உத்தரவாதம் கொடுக்குது. இறை உணர்வு உத்தரவாதம் கொடுக்குது இந்த 8 நிலையை ஃபாலோ பண்றோம். இது வந்து ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆதி லீலால 17.22 சொல்லப்பட்டது என்ன சொல்லுங்களா, இந்த கலிகாலத்தில் பகவானின் திருநாமமே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமே பகவான் கிருஷ்ணன் அவதாரமாகும். இந்த திருநாமங்களை உச்சரிப்பதால ஒருவன் பகவானுடைய நேரடியாக உறவு கொள்கிறான். அவ்வாறு செய்பவன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். இந்த வையகத்திலே இந்த வாழ்நாளிலே நமக்கு முக்தி கிடைக்கும். இந்த வாழ்நாளிலே முக்தி கிடைக்கும். இந்த 8 நிலையை செயல்படுறோம். இது சாதனா பக்தி வருது. இப்ப நம்ம கேட்க போற கேள்வி 5 கொஸ்டின் கேட்க போறோம். நீங்க பதில் சொன்னாலும் பரவாயில்ல, உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. இந்த 8 நிலையை நான் சொல்லி கொடுத்தீங்களா, அந்த 8 நிலையும் ஆச்சாரி சொன்னதை நீங்க அது எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்றத நீங்களே ஒரு ஆம் இல்ல அப்படி நீங்களே ஒரு போட்டுங்க. முதல் கேள்வி, இப்ப 8 இதை சொன்னோம் பாத்தீங்களா, அது எளிமையா இருக்கா? உங்களுக்கு ஈஸியா இருக்கா? இல்ல உங்களால செய்ய முடியுமா? செய்ய முடியும்னா ஆம்னு வச்சுங்க, செய்ய முடியாதுன்னா இல்ல. தப்பு இல்லை. இந்த 8 நிலை சொல்லி கொடுத்தது உங்களுக்கு ஓகேன்னா ஆம், இல்லைன்னா இல்லை. 2வது கேள்வி, நடைமுறைக்கு ஒத்து வருமா? இந்த 8 செயல்பாடும் நம்மளுடைய வாழ்வியல்ல நடைமுறைக்கு ஒத்து வருமா? ஆம்னா ஆம் சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுங்க. 3வது, இதில் எனக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது. அந்த 8 நிலையை நான் செயல்படுறத எனக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது அப்படின்னா ஆம் போட்டுங்க. இல்ல நம்பிக்கை இல்லை அப்படின்னா இல்லைன்னு போட்டுங்க. 4வது கேள்வி, நான் நேர்மறையாக உணர்கிறேன் அப்படின்னு, இந்த இதை நான் நேர்மறையாக உணர்கிறேன்னா ஆம் போட்டுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுங்க. இதனை முயற்சி செய்ய நான் தீர்மானமாக உள்ளேன். 5வது லாஸ்ட் கொஸ்டின் உங்களை கேட்கிறோம். இந்த 8 நிலையும் இது வரைக்கும் நான் பண்ணல அது வேற விஷயம். ஆனா இனி இதை நான் பண்றதுக்கு தீர்மானம் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஆம் போட்டுங்க, இல்லைன்னா இல்லை. இந்த 5 கொஸ்டினுக்குமே 3 அல்லது அதற்கு மேல் ஆம் இருந்தால் சப்தமாக பகவான் ஹரிநாமத்தை சொல்லுவோம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா, ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் முயற்சி பண்ணுங்க, எல்லாமே அன்மியூட் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. இது சாதனா பக்தியை முழுமையா நம்ம எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய பக்தி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே ராம ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே हरे ஹரே हरे கிருஷ்ண हरे ஹரே कृष्ण கிருஷ்ண कृष्ण ஹரே कृष्ण கிருஷ்ண हरे ஹரே हरे ஹரே हरे ஹரே राम ராம हरे ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம சாதனா பக்தியை ரொம்ப அழகா நாம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அது எப்படி பக்தி கொடுக்கணும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப பாருங்க 10வது பாதத்துல அதே பகவான் ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு. இது நிஷ்காம கர்மயோகத்தை கொடுக்குறாரு. இப்ப நாம அனநிய பக்தியை கொடுக்க முடியல, சாதனா பக்தியை கொடுக்க முடியல, சரி பரவாயில்ல, நிஷ்காம கர்மயோக பக்தியா கொடுறான்றார் 10வது பாதத்துல. என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे மாதாஜி 14வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 10வது ஸ்லோகம். हरे कृष्ण अभ्यासे अभ्यसमर्थो समर्थो असि मत्कर्म परमो भव मत् अर्थम अभिकर्माणि पूर्वं सिद्धिम् अवाप्स्यसि. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இந்த 10வது பதம் நம்ம என்ன கொடுக்குது பாருங்க. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், அதாவது 9வது ஸ்லோகத்துல சொன்னது, அதாவது இந்த சாதனா பக்தியை உன்னால கொடுக்க முடியாவிடில் பரவாயில்லைன்றார். அதுக்கும் பரவாயில்லைன்றார் பாருங்க. தன் மகனுக்கு சொல்ல வேண்டிய கடமையை தாய் தந்தை மூலமா நமக்கு உபதேசம் பண்றார். ரொம்ப அழகா அற்புதமா சொல்றாரு. என்ன சொல்றாரு? எனக்காக மற்றும் செயலாற்ற முயல்வாயாக. எனக்காக பெற்றவங்களுக்காக நம்ம ஓடுறோம் இல்லையா? அது மாதிரி பகவானுக்காக நம்ம ஓடணும் இல்லையா? ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலை அடைவாய் என்றார். ஏன்னா வேத சாஸ்திரங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது, பகவானை மையப்படுத்தி செயல்படும் போது பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க. அவ்வளவு நமக்கு அவ்வளவு எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இது என்ன பக்தி பாருங்க? நிஷ்காம கர்ம யோகா. முதல்ல என்ன படிச்சோம்? அனநிய பக்தியை படிச்சோம். 2வது சாதனா பக்தியை படிச்சோம். 3வது நிஷ்காம கர்ம யோகா. இந்த பக்தி என்ன சொல்லப்படுது பாருங்க? எனக்காக செயலாற்றுடா அப்படின்றார். எனக்காக பண்ணுடா. நம்ம தாய் தந்தருக்கு எப்படி ஓடியாடுறோம், அதே மாதிரி என்ன நினைச்சு நீ செயல்படு, பண்ணாவே போதும், உன்னுடைய முக்தி என்னுடைய கையில இருக்குன்றார். உன் கையில நான் கொடுத்துட்றேன்றார். இது நிஷ்காம கர்ம யோகத்துல கொடுக்கிறார். இப்ப அந்த 4வது பக்தியை பாருங்க. சகாம கர்ம யோகத்தை கொடுக்கிறார் 11ல. சகாம கர்ம யோகம் இது எப்படி கொடுக்குறாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி 11வது பதம் மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी. अदैत्यत् अप्यक्षतो असि कर्तुमद्योगम् आश्रितः सर्वकर्म कलत्यागं तत्कुरु यदात्मवान्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் என்னை பற்றி இத்தகைய உணர்வு உன்னால் செயலாற்ற முடியாவிடில், இப்பயோ பாருங்க, நிஷ்காம கர்ம யோகத்தை உன்னால செய்ய முடியலையா? சரி பரவாயில்ல, உனது செயல் விளைவுகளை தியாகம் செய்கின்ற, ஆத்மாவை நிலை பெற முயற்சி செய்கின்ற, நம்ம என்னெல்லாம் செய்யறோம், என்னெல்லாம் உருவாக்குறோம், என்னெல்லாம் படைக்கிறோம், அது எல்லாமே தியாகம் பண்ணுன்ற, தியாகத்தை பண்ணிடுன்றார். எப்படி நாம முதல் அத்தியாயத்துல சிவபெருமான் பார்வை தாயார்கிட்ட முதல் அத்தியாயத்தை மகிமையை சொல்றார். பத்ம புராணத்துல ஒரு வேசியாகப்பட்டவள் ஒரு ரோட்ல போகும்போது ஒரு காளமாடு உயிருக்கு போராடிட்டு இருக்கு. அதுக்கு முத்தி கொடுக்கறதுக்கு அந்த தாய் என்ன பண்றா? வேசியாகப்பட்டவள் தியானம் கொடுக்குறா, தியாகத்தை கொடுக்குறா, என்னுடைய பலன் எல்லாத்தையும் தியாகம் கொடுக்குறா. கடைசியில அந்த காளமாடு முத்தி அடையுது. இது சிவபெருமான் பார்வை தாயார் சொன்னது பத்மம். அந்த மாதிரி தியானம் பண்ணணும், தியாகம் பண்ணணும். எல்லா செயலுமே நம்ம தியாகம் பண்ணணும். இது பாத்தீங்கன்னா சகாம கர்ம யோகா. இப்ப நிஷ்காம கர்ம யோகத்தை உன்னால பண்ண முடியலன்னா பரவாயில்ல, சகாம கர்ம யோகத்தையாவது பண்ணுன்ற. முதல் பக்தி அனநிய பக்தி, 2வது பக்தி சாதனா பக்தி, 3வது பக்தி நிஷ்காம கர்ம யோகத்தை பக்தி, 4வது பக்தி சகாம கர்ம யோகத்தை பக்தி. இந்த பக்தி என்ன சொல்றார்? எல்லாத்தையும் தியாகம் பண்ணுன்றார். உன் விளைவுகளை, உன் பலன்களை எல்லாமே நீ தியாகம் பண்ணிடுன்ற. அப்ப ஆத்ம நிலை முயற்சி செய்வா என்றாங்க. ஏன்னா ஆத்மா பாத்தீங்கன்னா தனிமையில தான் இருக்கும். அது சுக துக்கம் அனுபவிக்காது. அது பகவானுடைய நித்திய சேவகன் தன்மையில இருக்கும். அந்த ஆத்ம ரூபத்தில் நீ செய்கின்ற.
இல்லைங்களா? இது சகாம கர்மயோக பக்தி. 12வது பக்தி பாருங்க, ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा। श्रेयो हि ज्ञानम् अभ्यासात् ज्ञानात् ध्यानं विशिष्यते ध्यानात् कर्म फलत्यागात् त्यागात् शान्तिरनन्तरम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க, இப்பயிற்சியை உன்னால் செய்ய ஏற்றுக்கொள்ள முடியாவிடில், எது சகாம கர்மயோகத்தை 4வது நிலையை உன்னால பண்ண முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்துகள் ஈடுபடுத்திக் கொள்றது, இது ஞான யோகம். ஞான யோகத்தோட அப்போ அந்த ஞானத்தை எப்படி விருத்தி செய்து கொள்ள முடியும்? பகவானுடைய வேதங்களை படிக்கணும், பகவானுடைய உபநேசங்களை படிக்கணும், பகவானுடைய புராணங்களை படிக்கணும், பகவானுடைய வைபவத்தை படிக்கணும். அப்ப படிக்க படிக்க என்ன ஆகும் பாருங்க, நம்ம ஞானம் விருத்தி அடையும். அப்ப ஞானம் விருத்தி அடையும் போது நம்மளுடைய பௌதீக ஞானம், இதுவும் பௌதிக ஞானம் இம்பார்ட்டன் தான், அது நம்ம வாழ்க்கையை பந்தப்படுத்துற செயல் தான், இருந்தாலும் அது வாழ்க்கையில மேன்மைப்பட்ட செயல். அந்த செயல் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அப்ப 50 வயசு ஆன பிறகு அதை குறைச்சிக்கணும், பௌதிகத்தை குறைக்கணும். அது குறைக்கணும்னா இந்த ஞான யோகம் தான் பண்ணும். அந்த ஞான யோகம் எது பண்ணும்? இந்த மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறது, ஸ்ரீமத் பகவத்கீதை கேட்கறது, இந்த உபநேசங்கள்ல கேட்கறது, இந்த சத்சங்கத்துல போய் கலந்துக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியை பண்ணுன்ற எது சகாம கர்ம யோகத்தை உன்னால பண்ண முடியாவிடில் தியான யோகத்தையாவது பண்ணுங்க, ஞான யோகத்தை விருத்தி செய்து கொள்ன்றார். சரி, அதையும் உன்னால பண்ண முடியல, ஞானத்தை விடு. ஞானத்தை விட தியானம், தியாகம் இல்ல தியானம், தியானமே சிறந்ததுன்றார். அப்போ ஞானத்துல சரி உன்னால புக்கு வச்சு படிக்க முடியல, எனக்கு டைம் இல்லப்பா, நான் ஓடிட்டு இருக்கேன்ப்பா, என்னால படிக்க வராதுப்பா, எனக்கு படிக்க தெரியலப்பா, அந்த அளவுக்கு எனக்கு மூளை இல்லப்பா, பரவாயில்ல விட்டுடு. ஞானத்தை விருத்தி செய்ய முடியலையா, விட்டு தியானம் பண்ணுன்றார். இது 6வது நிலை. இந்த பக்தியாவது கொடுத்த தியானம் பண்ணப்ப அது ரொம்ப ஈஸியா எல்லாம் இயல்பா வந்துடும். இப்ப நம்ம எல்லாருமே சொன்னோம்ல, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இந்த பகவான் நாமத்தை சொன்னாவே போதும். இது 6வது நிலை பக்தி. இந்த குறைஞ்சபட்ச இந்த பக்தியாவது கொடுங்க. ஒரு தாய் தந்தர் எப்படி பிள்ளைகிட்ட கேட்பாங்களோ அது மாதிரி பகவான் நம்ம கிட்ட கேட்கிறார், இந்த பக்தியாவது கொடுங்கப்பா, இதை கொடுத்தாவது என்கிட்ட வாங்கப்பா, என் லோகத்து வாங்கப்பா அப்படின்னு. நமக்கு இது அடுத்த பிறவியே கிடையாதுன்ற பக்தியில. அப்ப நாம இந்த பக்தியாவது செய்யணும் இல்லையா? இல்லையா? தியானத்தை விட பலன்களை தியாகம் செய்ய பாருங்க. இன்னொன்னு பாருங்க, நம்ம செய்யற செயல் எல்லாமே, எல்லா செயலுமே இது பகவானுக்கு நாம தியாகம் பண்றோம். அப்போ மன அமைதி அடையும். நமக்கு ஒண்ணு இல்லைங்க, நீ காலையில இருந்து நம்ம வேலை பார்த்துட்டு இருக்குங்க, அனநிய பக்தியில நம்ம போட முடியல, சகாம கர்மயோகத்துல பண்ண முடியல, நிஷ்காம கர்மயோகத்துல பண்ண முடியல, எந்த பக்தியும் என்னால கொடுக்க முடியல. ஆனா நம்ம பௌதிகத்துல செஞ்சிருந்தாலும் தப்பு செய்யல, சாஸ்திர சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணி தான் போறோம், குடும்பத்தை காப்பாற்ற ஓடிட்டே இருக்கோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்ல இரவுல சாப்பிட்டு முடிச்ச பிறகு தூங்குற நேரத்துக்கு முன்னாடி ஒரு அழகா ஒரு ஜலம் வச்சுங்க, ஜலம் கையை சுத்தப்படுத்திங்க, சுத்தப்படுத்திக்கிட்டு பகவானே இன்னைக்கு செஞ்ச செயல் எல்லாமே உனக்கு கிருஷ்ணா அர்ப்பணம் மஸ்து அப்படின்னு கொடுத்துட்டு போய் படுத்து பாருங்களேன், அவ்வளவு அழகா நித்திர வரும். காலைல பாத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எழுந்து ஓட ஆரம்பிச்சிருவீங்க. எல்லா பலனுமே பகவானுக்கு தியாகம் பண்ணிடுங்க, கிருஷ்ணா அர்ப்பணம் ஹர்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க. இதையாவது பண்ணுங்கன்ற இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 13, 14 என்ன சொல்ல வர பாப்போம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अद्वेष्टा सर्वभूतानां मैत्रः करुण एव च निर्ममो निरहङ्कारः समदुःख सुखशमी समदुष्टः सततं योगी यदात्मा दृष्टनिश्चयः मय्यर्पितमनो बुद्धिर्यो मद्भक्तः समे प्रियः। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனவரின் பொறாமை இல்லாதவனும் எல்லா உயிர்களுக்கும் அன்பான் நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாவனாகவும் அகங்காரத்தில் விடுபட்டவனாக இன்பன் துன்பங்களில் சமநிலையுடனாக சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டு ஈடுபடுகிறானோ என்னுடைய அத்தக பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன்றார். ரொம்ப அற்புதமா சொல்றார், ரொம்ப அற்புதமா சொல்றாரு இந்த பதத்துல. இது பாத்தீங்கன்னா 14வது அத்தியாயம் நம்ம படிக்க போறோம். 14வது அத்தியாயம் குணங்களை பத்தி படிப்போம். 13ல நாளைக்கு பார்க்க போறோம் பாருங்க. 24 குண பண்புகளோட பார்க்க போறோம். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல அதுக்கு அடுத்த அத்தியாயத்துல தான் நம்ம இதை பத்தி பார்க்க போறோம். அது இங்கேயே சொல்றார். சகிப்புத்தன்மைன்னு ஒண்ணு இருக்குங்க, அது 16வது அத்தியாயத்துல வரும்.
தெய்வீகமான குணங்கள்ல அது ஒரு குணம். சகிப்புத்தன்மை இருக்கும் போது பாத்தீங்கன்னா அப்ப 25 குணம் தெய்வீகமான குணங்கள் நம்மளை தேடி வந்துரும்ன்றார். அதுலயே சொல்றார், ரொம்ப அற்புதமா சொல்றார். பொறாமை இருக்கக்கூடாது. எல்லா உயிர் மேல அன்பு இருக்கணும். எல்லா உயிர் மேல அன்பு இருக்கணும். ஏன்னா எல்லா உயிர் மேலயும் பரமாத்மா இருக்கிறார். எல்லா உயிர் வாழி இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். ஆத்மாவும் இருக்கு. ஆத்மா பகவானுடைய யோகமாயா சக்தி, உட்புற சக்தி. அது அகங்காரம் இல்லாம இருக்கணும். இன்பத் துன்பங்கள் சமநோக்குல இருக்கணும். இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, அது நம்மளால செயல்பட்டதுதான் அப்படின்னு நினைச்சு நம்ம அதை சகிப்புத்தன்மையோடு நம்ம ஏத்துக்கணும். சுய கட்டுப்பாடு இருக்கணும். இதெல்லாம் தெய்வீகமான குணங்கள். இந்த படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா, அவருடைய கோபர், அவருடைய நண்பர் தன்னுடைய வீட்டுக்கு வரும்போது அவர் என்ன பண்றாரு பாருங்க. அவர் உட்கார வச்சு அவருக்கு பாதங்களை அபிஷேகம் பண்ணி, அதுக்கப்புறமா அவருக்கு ஆகாரம் கொடுத்து, நீராகாரமோ உணவோ கொடுத்து, அவரை உட்கார்ந்து நலம் விசாரிச்சு அவருக்கு என்ன தேவையோ பூர்த்தி செய்து அனுப்புறாரு. நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். அது எதிரியா இருந்தாலும் சரி, வீட்டு உள்ள வந்தாங்கன்னா உட்கார வச்சு அவங்கள பண்ணும். பண்ணாதான் உண்மையான சனாதனன் பண்றவன் இப்படிதான் செயல்படுவான். எதிரியா இருந்தா கூட வீட்டுக்குள்ள வர வச்சு அவனுக்கு எல்லா விதமான சகல விதமான காரியங்கள் செய்யணும். அவன் தான் சனாதனி, இல்லைங்களா? இதெல்லாம் நான் படிக்கணும்னா 2வது நிலை வந்தாதான் நம்ம ரொம்ப அழகா படிக்க முடியும். டைம் இல்லை. இப்ப நமக்கு 15வது ஸ்லோகம் மாத்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। यस्मान्नोद्विजते लोको लोकान्नोद्विजते स यः हर्षमर्षभयोद्वेगैर्मुक्ता यः स मे प्रियः। हरे कृष्ण। இதுல சொல்றாரு பாருங்க, யாருக்கும் தொல்லை கொடுக்காமல். இப்ப சொன்ன பாத்தீங்களா, யாருக்கும் தொல்லை கொடுக்க கூடாது, யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், யாரும் தொந்தரவும் செய்யக்கூடாது. இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையில் அவன் இருக்கானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன்ற. ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, எனக்கு பிரியமான ஆத்மாக்கள் அது. யாருக்கும் தொல்லை கொடுக்க கூடாது. நம்மளால மனசால கூட அவனுக்கு தொல்லை கொடுக்க கூடாது. இப்ப நம்ம செயலாலேயோ இல்ல வேற ஒரு ஆளையோ நம்ம துன்பத்தை கொடுக்கணும்னு அந்த எண்ணம் அதை செயல்படுறோம் இல்லைங்களா, அது செயலால வருது. மனசால கூட நம்ம புத்தியால கூட நமக்கு அவள் துன்பம் நினைக்க கூடாது. நினைச்சாவே நாம ரசோகுணம், நம்ம குணம் மாறிடும். ஏன்னா அது குணமாயா அதை நம்ம செயல்படுத்தும். நம்மள ஜீவமாயாவும் குணமாயாவும் நம்மளை அப்படிதான் செயல்படுத்துவோம். இதெல்லாம் நம்ம 14வது அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம் அதை பத்திலாம். அப்போ அந்த செயல்பாடை நம்ம எப்படி பக்குவப்படுத்தணும் பாருங்க. யாரையுமே தொல்லை கொடுக்க கூடாது, யாரையுமே தொந்தரவு செய்யக்கூடாது. அப்போ இந்த இன்பம் துன்பம் பயம் இந்த ஏக்கமே நமக்கு சமநிலையோட இருக்கணும். அப்ப எனக்கு மிகவும் பிரியமானவன்றார், இல்லைங்களா? 16வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अनपेक्षः श्रुतिर्दक्ष उदासीनो गतव्यतः सर्वारम्भा परित्यागी यो मद्भक्तः स मे प्रियः। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 16வது பதம் பாருங்க, எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல். சாதாரண செயல்னா என்ன பாருங்க. இப்ப நம்ம பௌதிகத்துல செய்யும் போது சம்பாதிக்கிறோம், ஓடுறோம், உட்காடுறோம், என்ன பண்றோம், இதெல்லாம் சாதாரண செயல். இதுதான் அதுல தூய்மையா அந்த செயல்ல கூட சரி. நம்ம சம்பாதிக்கிறது எதுக்காக செய்யறோம்? நம்ம ஜீவிக்கணும், நம்ம சமுதாயத்துல மேன்மை அடையத்துக்காக, நம்ம பிள்ளைகளை நல்வழியில கொண்டு போய் சம்பாதிக்கணும். அதுல தூய்மையா இருக்கணும், அதுல தூய்மையா இருக்கணும், அதுல நிபுணனாக இருக்கணும். யாருக்கும் தொல்லை கொடுக்காம, யாரையும் தொந்தரவு பண்ணாம, யாரையும் கஷ்டப்படுத்தாம, தான் என்ற அகந்தை இல்லாம தன் உணர்வோட செயல்படணும். அதுல தூய்மையா இருக்கணும், அதுல நிபுணனாக இருக்கணும்ன்றார். கவலைகள் இன்றி அதாவது எல்லா விதமான வழிகளிலும் விடுபட்டவனாக, ஏதோன்னு பலனுக்காக முயற்சி செய்தவனாக உள்ளானோ அத்தக மனிதன் அந்தரிய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சம்பாரி, குடும்பத்துக்காக சம்பாதிக்கிற, சம்பாதி வேணும்னு சொல்ல, ஆனா அதுல பற்றற்ற தன்மையா இருக்கு. உனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் இயற்கையிலிருந்து எடுத்துக்கோ. அதிகமா எடுத்தினா நீ பந்தப்படுவ. எல்லாருக்கும் நான் சமமா கொடுத்துருக்கிறேன். உனக்கு ஒருத்தனுக்கு அதிகமாக ஒருத்தனுக்கு கம்மியா நான் கொடுக்கவே இல்லை. காற்ற ஒருத்தர் அதிகமா கொடுத்தா என்ன ஆகும்? புயல் தான் வரும், எல்லா உயிரினங்களும் பாதிப்படையும். அதுக்கு காரணம் நாமங்களே இருக்கக்கூடாது, இல்லைங்களா? ஆனா நமக்கு என்ன தேவையோ அதை மாத்திரம் தான் இயற்கை இருந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த பிரகிருதியிலிருந்து எடுத்துக்கிறது நம்ம அவ்வளவுதான் எடுத்துக்கணும். அதுல நம்ம நிபுணனாக இருக்கணும், அதுல ரொம்ப நாம கரெக்டா இருக்கணும்ன்ற. இந்த படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா, ஒரு தாய் தன்னுடைய மகன் கிட்ட கேட்கிறாங்க, இது நடந்த உண்மை, நடந்த உண்மை. பிருந்தாவனத்துல ஒரு ஆசிரமம் இருக்கு, இன்னும் இருக்கு பிருந்தாவனத்துல. இவர் யார் தெரியுங்களா?
ஒரு இங்கிலாந்துக்காரர், பிரிட்டிஷ்காரர், ஒரு பெரிய சர்பட்டம் பெற்றவர், பெரிய படிப்பு படிச்சவர். அந்த ஊரே பாத்தீங்கன்னா ஒரு சொந்தம். இன்னைக்கு இருக்கு அந்த ஊர். அவ்வளவு பெரிய செல்வேந்தர் அவர், மகான் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு பெரிய ஆள் அவர். அதெல்லாம் தூக்கி போட்டு எனக்கு தான் தேவையில்லை போடா அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து பகவானுடைய, நான் ஒரு சனாதனின்னு சொல்லிட்டு இங்க வந்து வெறும் 4 முளை வேட்டி கூட கட்டலங்க, ஒரு டவல் தான் கட்டின்னு இருக்காருங்க. கட்டிக்கிட்டு கழுத்துல உத்ராட்ச மாலை போட்டுக்கிட்டு, கண்டி மாலையை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஹரிநாமத்தை சொல்றாரு ஒரு சின்ன குடிசையில, ஓலை குடிசையில உட்காந்துக்கிட்டு. அவ தாய் வந்து கேட்கிறாங்க, டேய் வாங்கடா, உனக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, எவ்வளவு வசதிகள் இருக்கு, எவ்வளவு படிச்சிருக்க, இதெல்லாம் விட்டுட்டு ஏன்டா இங்க வந்து உட்காந்துக்கிற, உனக்கு தேவையாடா அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க வந்து என்ன பண்ண போறேன், சுகமா பெட்ல படுக்க போறேன், அந்த சுகம் எனக்கு இங்க கிடைக்குது தாயே, எனக்கு இங்க கிடைக்குது, எனக்கு இதுதான் என்னுடைய வாழ்வியல், என்னுடைய இதுதான், என்னை விட்டுடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் வந்து எப்போ வரும் பாருங்க, 50-60 வயசுக்கு மேலதான் வரும். ஆனா இவருக்கு பாருங்க வாலிப வயசுலயே வந்துடுச்சு அந்த பக்குவம். அப்பெல்லாம் இவங்கெல்லாம் மகான் தானுங்க. கோவிலுக்கு அப்படியே சனாதனத்தை, தர்மத்தை அப்படியே கோயிலுக்கு அப்படியே அர்ப்பணம் பண்ணிட்டார். என் சொத்தை ஃபுல்லா நீ கோயிலுக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டார். இன்னும் அவருடைய ஆசிரமம் முன்ன கூட நம்ம இதுல இருக்கு, பிருந்தாவனத்துல இருக்கு. சோ அந்த மாதிரி ஞானிகள்லாம் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல, ஞானிகள் இருக்காங்க. பக்குவம் அடையல. ஒருத்தர் கார் ரேஸ்ல போறவருங்க, ஒரு சின்ன வயசு, இப்போ இருக்காரு அவரும், இப்போ வாழ்ந்துட்டு இருக்காரு, இப்ப கலிகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. கார் ரேஸ்ல போறவர், ஆலண்டுல உள்ளவர். அவர் கார் ரேஸ்ல வேர்ல்டுல ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் பண்ணவர். அவர் என்ன பண்றாரு, அதுல நிறைய பணம், ஏற்கனவே அவங்க அப்பா நிறைய பணம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறார். இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, கார் ரேஸ்ல போய் நம்பர் 1ல வர்றாரு, வேர்ல்ட் ரெக்கார்ட் எல்லாம் பண்றாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, இன்னொரு மாடலிங்ல, அதாவது இந்த ஃபேஷன் மாடலிங் பண்றாங்களா, அதுல நம்பர் 1ல வர்றாரு. அவ்வளவு பணம் சம்பாதிச்சவர். அவர் ஒரு ஆடில் நடிச்சாவே அவ்வளவு பணம் வரும், சம்பாதிக்கிறவர். அதெல்லாம் தூக்கி போட்டு இன்னைக்கு கும்பமேளால வந்து முக்கியம் குளிச்சுன்னு கிடக்குறாரு. நீங்க அவர் முடியெல்லாம் பாத்தீங்கன்னா, சித்தர்கள், நம்மளுடைய ஞானிகள்லாம் ஜடையா இருக்கும் பாருங்க, சித்தர்கள் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி உருவத்தை மாறி இருக்கிறார். இப்பவும் இருக்கிறார் அவர். இப்பவும் பாத்தீங்கன்னா காசிலையும் பிருந்தாவனத்திலையும் சுத்தின்னு கிடக்கிறார். அவ்வளவு செல்வந்தர். ஏன் இந்த பக்குவ நிலை பாருங்க, 25 வயசுலயே பக்குவம் அடைகிறாங்க பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதெல்லாம் எப்படி வரும், இதெல்லாம் சனாதனி தான். பகவானை உணர ஆரம்பிச்சான்னு வச்சுங்களா, 60 வயசு தேவையில்லைங்க, 70 வயசு தேவையில்லைங்க, 80 வயசு தேவையில்லைங்க. எந்த வயசுல பகவானை நினைக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கலாம், அவன் கண்டிப்பாக அடுத்து அவனுடைய செயல்முறைய மாற்றம் ஏற்படும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 17வது பதம் அது. யோ ந ஹிஷ்யேதி தத் ந த்வேஷ்டி ந சோஷதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான்யஹ சமே பிரியஹ. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்ச்சி இல்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமையும் அமங்கலமையும் ஆகிய இரண்டையும் துறக்கிறானோ, அத்தக புத்திமான் எனக்கு மிக பிரியமானவன். இந்த செயல்பாடு பாருங்க, அவன் மகிழ்ச்சி அடைய போறது கிடையாது, துன்பம் அடைய போறது கிடையாது, புலம்புவது இல்லை, ஆசைப்படுவதும் இல்லை, மங்களம் அமங்கலம் எதை பத்தியும் கவலைப்பட போறது இல்லாத, இல்லைங்களா? இப்ப நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லாமே, இது எல்லா கிளாஸும் நம்ம சொல்லுவோம். இப்ப நம்ம ஒரு பிளாட்ல இருக்கோம், ஒரு தெருவுல இருக்கோம்னு வச்சுங்களேன். அந்த தெருவுல ஒரு வாட்ச்மேன் போட்டிருப்போம், ஒரு செக்யூரிட்டி போட்டிருப்போம், ஒரு பிளாட்ல ஒரு செக்யூரிட்டி போட்டிருப்போம். அந்த செக்யூரிட்டி டெய்லி நம்ம வீட்டு வெளியே போகும்போது சரி, உள்ள வரும்போதும் நமஸ்காரம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார் ஏதோ சொல்றாரு. அப்போ நாம என்ன பண்றோம், அவருக்கு ஏத்த மாதிரி சரி ஓகேப்பா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு நாள் அவரு நமக்கு வணக்கம் சொல்லவே இல்லை. அப்ப நம்ம மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. இப்ப காலைல ஆபீஸ் கிளம்பி போயிட்டு இருக்கோம், கேட்ல நிக்கிறாரு அவரு, நம்ம அன்னைக்கு வணக்கம் சொல்லவே இல்லை. அவரு டெய்லி சொல்றவரு அன்னைக்கு சொல்லல. அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும்? என்னடா அவர் டெய்லி சொல்லிட்டே இருந்தாரு, ஏன் இன்னைக்கு சொல்லல, என்ன பிரச்சனை அவருக்கு, ஏது பிரச்சனை இது? இப்படியே ஒரு அரை மணி நேரம், 1/4 மணி நேரம், 5 நிமிஷம், 10 நிமிஷம் ஏதோ ஒரு டைம்ல நாம திங்க் பண்ணுவோமா இல்லையா? இல்லைங்களா? இதுதான் மாற்றம், இதுதான் ரஜோகுணம். ரஜோகுணத்தை நம்மள மாத்துது. அப்போ நம்ம அந்த மரியாதை எதிர்பார்க்கறதுனால தானே நம்ம திரும்ப அந்த மரியாதை கொடுலாம் நம்ம கேட்கிறோம். ஏன் நமக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னும் போது நம்ம குணம் மாற்றம் ஏற்படுகிறது, இல்லைங்களா? அவர் மரியாதை கொடுத்தாலும் சரி, கொடுக்கலனாலும் சரி, சரி ஓகேப்பா, சரி ஓகேப்பா அப்படி போயிட்டே இருக்கணும். அந்த மனத்தை மாற்றத்தை உருவாக்க கூடாது. அப்ப நம்ம உள் வாங்கிட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப கண்டிப்பா நமக்கு ஏன் இன்னைக்கு பண்ணல, எதுக்கு பண்ணல அப்படின்னு நமக்கு போவோம். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த குணமாயா நம்மள வேற வகையில செயல்பட ஆரம்பிச்சிடும். அன்னைக்கு ஆபீஸ்ல எந்த ஒர்க்கும் ஓடாது.
நம்ம மனைவி வீட்டுல வந்து வெளியே போகும்போது நம்ம மனைவி நம்மளை திட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன பண்ணுவோம், வண்டி ஓட்டும் போது சரி, ஆபீஸ்ல போகும்போது சரி, அதையே நினைச்சுட்டு இருப்போம். அதை உள் வாங்கிட்டோம் நாம. அதுதான் இங்க சொல்ல வர்றார். மகிழ்ச்சியோ துன்பத்தையோ புலம்புவதையோ ஆசைப்படுவதிலையோ எவன் ஒருவன் மங்களமும் அமங்கலமும் துறக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அந்த செயல்பாடு நம்ம உள் வாங்கக்கூடாது. உள் வாங்கிட்டோம்னா நமக்கு அன்னைக்கு ஃபுல்லா பொழப்பு வச்சிடும் இல்லைங்களா? நம்ம ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். நம்ம டிக்கெட் பண்ணுவாங்க, நம்ம சமுதாயம் டிக்கெட் பண்ணுவோம், நம்ம பிள்ளைகள் டிக்கெட் பண்ணுவாங்க, மனைவி கணவன் எல்லாருமே நம்மள தூண்டுவாங்க. ஆனா நாம தான் உஷாரா இருக்கோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 18-19 ஹரே கிருஷ்ணா மாதா. हरे कृष्णा प्रभु जी। समशत्रौ च मित्रे च तथा मानोपमानयोः शीतोषण सुख दुःखेषु समसंग विवर्जितः तुल्यनिन्दा स्तुतिर्मौनी सन्तुष्ट येन केनचित् अनिकेतः स्थिरमदित् भक्तिमान् मे प्रियो नरः। हरे कृष्णा। எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மானம் அவமானம் துன்பம் இன்பம் இன்பம் துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றை நடுநிலை வகுத்தி களங்கம் தரும் தொடர்புகளில் இருந்து எப்பொழுது விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்தில் கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தோன்றி ஈடுபடுகிறானோ அத்தகைய மனிதன் எனக்கு மிகவும். நண்பரை கூட சேர்த்து எதிரி நண்பனை சமமாக பார்க்கணும். மான அவமானத்தை பத்தி கவலைப்படக்கூடாது, அதையும் சமமா ஏத்துக்கணும். அன்பும் இது இன்பம் துன்பமும் சரி அப்படிதான். இது எல்லாருமே நம்ம சமநோக்குல பார்க்கணும். இந்த பதத்துல இந்த 18-19 பதத்துல படிக்கணும், அவ்வளவு சாராம்சம் இருக்கு. இதை படிக்கணும். இதை நம்ம உபநேசம் கொடுத்தோன்னு வச்சுங்களேன், நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இது கதை மூலியமா சொன்னோம்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆனா இப்ப நம்ம நேரம் டைம் இல்லை, அதனால நம்ம இதோட நிறுத்திப்போம். ஹரே கிருஷ்ணா. 20 பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இதான் கடைசி பதம். நிறைய படிக்க போறோம் இதுல. ஹரே கிருஷ்ணா. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. हरे कृष्ण। येदु धर्मामृतम् इदं यदो यक्तं पर्युभासते श्रद्धान मत्परमा भक्तास्ते अदिव मे प्रियः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றத பாருங்க. இந்த கடைசி பாதத்துல இந்த அத்தியாயத்தோட பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்கை வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்தவர் எனக்கு மிகவும் பிரியமானவர். இந்த எல்லா ஸ்லோகத்திலுமே பாருங்க, 13 20 பதம் 7 பதம் வரைக்கும் எனக்கு எப்படி பிரியமானவன் இருப்பான், என்னுடைய மகாத்மாக்கள் எப்படி இருப்பார்கள்ன்றத ரொம்ப அழகா பக்குவப்படுத்துறார். 13 20 பதம் வரைக்கும் நீ இப்படி எல்லாம் இருந்தினா எனக்கு மிகவும் பிரியமானவன்றார், என்னுடைய மகாத்மாக்கள்ன்றார் பகவான், என்னுடைய பிள்ளைகள்ன்றார். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றுன்றார். என்னை பரம இலக்கா வைத்து நம்பிக்கையுடன் பகவான் மேல நம்பிக்கை வைக்கணும், தண்ணி ஈடுபடுத்துவாங்க எனக்கு மிகவும் பிரியமானவன்றார். அப்ப எப்படிப்பட்ட பக்தி கொடுக்குறாரு பாருங்க இல்லைங்களா? இந்த படத்துல பாக்குறீங்களா? ஒரு வில்வமங்கல் தாகூரார் பகவான் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க, எவ்வளவு அற்புதமா உட்கார்ந்துருக்காரு. இப்படிதாங்க அருவத்தன்மையா உட்கார்ந்துட்டு இருப்பார். ஆனா வில்வமங்கல் தாகூர் கண்ணு தெரியாதவர், 2 கண்ணையும் குத்திக்கிட்டார். ஆனா அவர் பாடுற அந்த கீர்த்தனைய பகவான் எப்படி கேட்கிறாரு பாருங்க. இப்படிதான் எல்லா குடும்பத்திலையும் எல்லா வீட்டிலையும் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. நீங்க பாத்ரூம்ல உட்காந்து கூட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம், இறந்தவங்க வீட்டுல கூட உட்காந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். மாதாஜிக்கு 3 நாள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த 3 நாள் கூட பகவான் நாமத்தை சொல்லலாம், தப்பே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு. நாயை தின்பவனும் சொல்லலாம், சண்டாலா புத்திர கூட ஹரிநாமத்தை சொல்லலாம். அப்பவும் பகவான் இந்த மாதிரி உட்காந்துன்னு சப்பளங்களை போட்டுக்கிட்டு கன்னத்துல கை வச்சு அழகா கேட்டு இருப்பார், நம்மளை ரசிச்சுட்டு இருப்பார். சரி, இவரை பத்தி ஒரு கதை படிப்போம், இவரோட வாழ்வியலை பத்தி படிப்போம். யாரு? வில்வமங்கல் தாகூரார். இவர் இது பாத்தீங்கன்னா 4 சம்பிரதாயம் சொன்ன பாத்தீங்களா, அந்த ஒரு சம்பிரதாயத்துல ஃபாலோ பண்றவர். இவரு சனத் சம்பிரதாயத்துல உள்ள ஆச்சாரி. இவரை பத்தி நம்ம படிப்போம். இப்ப நம்மளுடைய ராமானுஜ ஆச்சாரியை நம்ம தெரிஞ்சிருக்கோம், அவரோட பத்தி தெரிஞ்சிருக்கோம், விஷ்ணு சாமியை பத்தி தெரிஞ்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம பிரம்மகவுடிய சம்பிரதாயத்துல உள்ள மத்துவாச்சாரியை பத்தி நம்ம ஓரளவுக்கு படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இவர் யாரு என்னன்னு படிக்க பப்பமா. சரி, இவர் ஒரு முற்பிரிவில இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணர் கோவில், பகவானுடைய கோவிலை வச்சு வழிபாடு பண்றாரு. வழிபாடு பண்ணும்போது இப்ப நம்ம ஷார்ட்டா தான் பண்றோம், ரொம்ப விரிவா படிக்கல, சும்மா ஒரு சின்ன ஒரு விளக்கம் தான் கொடுக்குறோம். விரிவா படிக்கணும், நம்ம அடுத்த லெவல் தான் போகணும். சரி, இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். அப்ப அவர் என்ன பண்றாரு, கோவில் வழிபாடு பண்றாரு. வழிபாடு பண்ணும்போது வர பக்தர்கள் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாரு.
வர பக்தர்களும் மலர்கள் கொடுக்குறார். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா கொடுக்குறாரு. அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு அந்தனர் தானே இல்லையா? அந்தனர்னா செல்வந்தரா இருப்பாங்க, செல்வந்தரா இருக்கவும் மாட்டாங்க. செல்வந்தரா இருக்கணும் அந்தனரே கிடையாது. அந்த டாபிக் போக வேண்டாம். இவர்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு அவரு வர பக்தர்கள்லாம் பிரசாதம், இந்த மலர் அலங்காரம், மலர் பூ எல்லாம் கொடுத்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல இவர்கிட்ட காசு இல்லை, பொருளாதாரம் டவுன் ஆயிடுச்சு. உடனே என்ன பண்றாரு, சரி யார்கிட்டயாவது ஒரு பெரிய மகான்கள்கிட்டயோ ஒரு செல்வந்தர்கிட்டயோ கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. கிளம்பும்போது பாத்தீங்கன்னா ஒரு சவம் போயிட்டு இருக்கு. ஒரு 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 இறந்துட்டாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, அந்த நாட்டோட சக்கரவர்த்தியோட மகள் இளவரசி இறந்துட்டாங்க. சின்ன பிராயத்துல இறந்துட்டாங்க. அவங்கள அடக்கம் பண்றதுக்கு கொண்டும் போயிட்டு இருக்காங்க. அவளுடைய சுடுகாட்டுக்கு கொண்டும் போறாங்க. அப்ப அதை பாக்குறாரு யாரு, வில்வமங்கோ தாக்கூரார் பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்றாரு, அந்த அம்மா கழுத்துலயும் நான் உடம்புல ஃபுல்லா நகைகள் நிறைய இருக்கு. சரி, அந்த நகைகள் அந்த அம்மாவை எரிக்கதான் போறாங்க, இல்ல புதைக்கதான் போறாங்க, ஏதோ ஒண்ணு செய்ய போறாங்க, அந்த நகையை கேட்டு வாங்குவோமேன்னு சொல்லிட்டு அவரு வெள்ளந்தியா இருக்காரு. வெள்ளந்தியா இருந்து அவர் கூட போறாரு. அந்த இடுகாட்டுக்கு போயிட்டு என்ன பண்றாங்க, அந்த அம்மாவை சமாதியிலேயோ வைக்கும் போது பாத்தீங்கன்னா அப்போ அவங்களுக்கு கேட்டு அந்த நகையை எடுக்க போறாரு, ட்ரை பண்றாரு, முயற்சி பண்றாரு. முயற்சி பண்ண உடனே அங்க ஒரு ஆத்மா சொல்லுது, அந்த பெண்ணோட அந்த ஆத்மா, அந்த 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 இளவரசியோட ஆத்மா சொல்லுது, ஐயா அந்த நகைகளை தொடாதீங்க, இது எனக்கு பிரியமான நகைகள், இது தொடாதீங்க. உங்களுக்கு நகை வேணும்னா, உங்களுக்கு பணம் வேணும்னா என் தந்தையா இருக்கிறார், அவர் சக்கரவர்த்தியா இருக்கிறார், அவர்கிட்ட போய் முறையிடுங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக அவர் கொடுப்பார், நிறைய செல்வங்கள் கொடுப்பார். இது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு ஒண்ணு ஸ்பெஷலா ஒண்ணு சொல்றேன், நான் படுத்திருந்த அறையில என்னோட பெட்டு கீழே ஒரு ஃபுல்லா ட்ரங்க் பொட்டியில ஃபுல்லா ஜுவல்ஸ் வச்சிருக்கேன், அதை அப்படியே நீங்க எடுத்துங்க, என் தந்தையாட்ட சொல்லுன்னா அவர் கண்டிப்பா கொடுப்பாரு, போங்க அப்படின்னு. ஆனா இந்த நகையை மட்டும் தொடாதீங்க அப்படின்னு. சரி, உடனே என்ன பண்ணிட்டேன், நகையை அங்கேயே வச்சுட்டு நேரா சபைக்கு போறார். மறுநாள் காலை சபைக்கு போய் சொல்றாரு, இந்த மாதிரி இன்னொன்னு. உடனே என் மகள் சொன்ன பிறகு இந்த நாடே உனக்கு கொடுக்குறேன்டா, வாடா உனக்கு என்னடா வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. நிறைய பொற்காசல் கொடுக்குறாரு. அந்த பொண்ணு படுத்திருந்த பெட்ல உள்ள கீழே நகைகள்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு வாங்கிக்கிட்டு போறார். நல்லா ஹாப்பியா கோயில போயிட்டு நிறைய நல்லா பகவானுக்கு இன்னும் நல்லா பெருசா பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லா அலங்காரம் எல்லாம் பண்ணி டெய்லி பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் ஆச்சு, வருஷங்கள் போச்சு, திரும்பவும் அதே ப்ராப்ளம் தான், சேம் ப்ராப்ளம். எவ்வளவு நாள் தான் ஓட்ட முடியும் இல்லைங்களா? யாராவது வருமானம் கொடுத்தாதானே. இப்ப நம்ம கோவில போறோம், உண்டியில காசு போடுறோமா, 1 ரூபாய் போடலாமா, 50 காசு போடலாமா, 4 போடலாமா தான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அர்ச்சகர்களுக்கு கண்டிப்பாக கோவில்ல உண்டியில பணம் போடுறீங்களோ இல்லையோ, ஆனா அங்க இருக்குள்ள குருக்களுக்கு கண்டிப்பா காசு கொடுங்க. ஏன்னா அதுதான் வாழ்வாதாரமே அவங்களுக்கு. அப்பதான் அவங்க அடுத்த வேலை தேடி போக மாட்டாங்க. அந்தனர்கள் அடுத்த வேலை தேடி போன, ஏன்னா வேதங்கள் படிக்கிறாங்க இல்லையா, உபநேஷங்கள் படிக்கிறாங்க இல்லையா. இந்த 3 நாளைக்கு மழை வரும் நம்ம காரணமே அந்தனர்களும் ஒரு பாகம், நம்மளும் ஒரு பாகம் தான், நம்ம எல்லாரும் ஒரு பாகம். அந்தனருக்கு கண்டிப்பாக நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தியானம் பண்ணுங்க, பணம் கொடுங்க, சன்மானம் கொடுங்க, குருதட்சணை கொடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. சோ அந்த மாதிரி செயல்படாம போறதா திரும்பவும் வில்வமங்கோ தாகூருக்கு பணம் பற்றாக்குறையா போச்சு. திரும்பவும் அந்த சமாதி நிலையை அடைஞ்ச சமாதி கிட்ட போய் இப்ப திருப்பி அந்த ஜுவல்ஸ் எடுக்க போறாரு, அந்த அம்மாவுடைய நகையை. உடனே அந்த அம்மா திருப்பி சொல்லுது, ஆத்மா சொல்லுது, நான் ஏற்கனவே சொன்னேன் என் நகையை தொடாதீங்கன்னு சொன்னேன், உங்களுக்கு பணம் தேவைன்னா திரும்ப போய் எங்க தந்தையாட கேட்டீங்கன்னா அவர் கண்டிப்பா கொடுக்க போறாரு, இந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தி இல்லையா, நீ திரும்ப இங்க இருந்து எடுக்கிறியே, ஒழுக்க நெறிமுறையை ஃபாலோ பண்ண மாட்டியே, நான் ஒரு வாட்டி சொன்னா திருப்பி கேட்கலையே அப்படின்னு அந்த அம்மா சாபம் கொடுத்துச்சு. என்ன மாதிரி சாபம் பாருங்க, அடுத்த பிறவில நீ ஒழுக்கமற்ற வாழ்க்கையாய் நீ வாழ்வாயின்னு சொல்லிடுச்சு, சாபம் கொடுத்துச்சு. ஒரு அனநிய பக்தியில போறவன், சமுதாயத்துக்காக எப்படியாவது நம்ம மேன்மை அடையணும், அது மக்கள் மேன்மை அடையின்றதுக்காக பாடுபடுறவன் கடைசியில ஒரு சாபத்தை வாங்கிக்கிறான். சாபத்தை வாங்கிக்கின்னு அந்த பிறவிய முத்தி அடையாம அடுத்த பிறவி ஒரு உடல் கிடைக்குது. ஏன்னா அவன் செஞ்ச செயல் நல்ல செயல் தான், ஆனா சாபம் வந்துடுச்சு, திரும்பவும் ஒரு குளத்துல, அந்தன குளத்துல பிறக்கிறான். அந்தன குளத்துல பிறந்தது மாத்திரம் இல்லாம அங்க நல்ல ஒழுக்க நெறிமுறைய வாழணும் முயற்சி பண்றான், ஆனால முடியல, ஏன்னா சாபம். அங்க ஒரு வேசி ஒருத்தர் இருக்கிறான், அந்த வேசி கிட்ட உறவாடுறான், உறவு வச்சுக்கிறான். அவனுக்கு தாயார் இல்ல, தந்தையார் மட்டும்தான் இருக்கிறாங்க அடுத்த பிறவியில. அவ்வளவுதான் வில்வமங்கோ தாகூரார் பேரு. அவர் என்ன பண்றாரு, கடைசியில அந்த பெண்ணை பார்க்கறதுக்காக போறாரு. அப்போ அவருடைய தந்தையார் உடல் சுகம் இல்லாம இருக்கிறார், ரொம்ப மோசமான ஸ்டேஜ்ல இருக்கிறார், இறக்கும் தருவாயில இருக்கிறார். அப்போ அவங்களுடைய குடும்பம் எல்லாம் சொல்றாங்க, ஐயா நீ போகாத, தந்தையார் ரொம்ப உடல் சுகம் இல்லாம இருக்கா, இந்த கடைசி டைம்ல நீ போனீங்கன்னா தப்புப்பா, போகக்கூடாதுன்னு உறவினர் எல்லாம் சொல்றாங்க. அதையும் மீறி போறார். போகும்போது பாத்தீங்கன்னா ஒரே காத்து மழையா இருக்கு, போகாதன்றாங்க, அதையும் மீறி போறார். யார பார்க்க போறார், அந்த வேசியை பார்க்க போறார், சிந்தாமணி அந்த வேசி பேர். அந்த சிந்தாமணியை பார்க்க போறார்.
அவ போகும்போது ஒரே காற்று மழை புயலமா அடிக்குது. அங்க ஒரு நதி வேற ஓடுது. அந்த நதியை தாண்டி தான் அந்த பெண் வீட்டுக்கு போக முடியும். அதையும் பொருட்படுத்தாம நதியை தாண்டி முயற்சி பண்றாரு. போனா காட்டாற்று வெள்ளம், அப்படி வெள்ளம் ஓடுது. அந்த வெள்ளத்துல எப்படியா தாண்டி போனோம் அப்படின்ட்டு அந்த ஒரு மோகம், மோகம். அப்போ ஒரு கட்டை ஒண்ணு மிதக்கணும், அதை புடிச்சு நான் தாண்டி போறாரு. தாண்டி எப்படி அந்த கடைக்கு போயிட்டாரு. போயிட்டு பாக்குறாரு, அது பார்த்தா கட்டை கிடையாது, அது ஒரு பிணம். பிணத்தை புடிச்சுன்னு போறாரு. புடிச்சு அங்க போயிருக்கிறாரு. அவ்வளவு மோகத்துல போயிருக்கிறாரு. போய் அந்த அம்மா கதவு தட்டுறாரு, அந்த வீட்டு கதவு தட்டுறாரு. தட்டின உடனே அந்த அம்மா திறந்து பாக்குது. சிந்தாமணி திறந்து சொல்றா, டேய் என்னடா மனுஷனடா நீ, இவ்வளவு காத்தும் கடமை புயலமா அடிக்குது, நான் ஒரு சாதாரண வேசி, என்ன பாக்குது இந்த நேரத்துல வரியே, நீ ஒரு பிராமணனா நீ அப்படின்னு அந்த அம்மா சத்தம் போடுது. ஒழுக்க நெறியோட வாடாம இங்க வந்து என்ன வந்து பார்க்க வந்திருக்கியாடா, நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அவ்வளவு ஞானத்தை கொடுத்த உடனே அப்பதான் உணர்றாரு, ஆஹா நாம போன பிறவில எப்படிப்பட்ட பிறவி வாழ்ந்தோம். ஏன்னா யார் ஒருவன் பகவானுக்கு அனநிய பக்தி, சாதனா பக்தி, இந்த பக்தி எல்லாம் கொடுக்கறானோ, அடுத்த பிறவில போன பிறவில என்ன நடந்ததுன்ற ஞானத்தை வேற ஆள் மூலியமா உபதேசம் பண்ண வைப்பார் பகவான். ஜடபாரதர் மாதிரிதான் ஸ்ரீமத் பாகவத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ உணர்றார், ஆஹா நாம எப்படிப்பட்ட பக்தியை நாம விட்டுட்டோம். நம்ம ஒரு நல்ல குளத்துல பிறந்துட்டு அந்த மார்க்கத்துல இல்லாம நம்ம விலகி வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அப்பதான் அந்த வேசில இருந்து உடனே அங்க இருந்து கிளம்பிட்டார். கிளம்பி நேரா வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுல வந்தா தந்தையார் இறந்துட்டார். அவருக்கு இறுதி காடங்கள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு உடனே பிருந்தாவனம் கிளம்புறார். என் பகவானை நான் தரிசிக்கணும், பகவானை தரிசி என் பக்தியை நான் கொடுக்கணும், இனியாவது வாழ்க்கை முறையை நான் பகவானுக்கு நெறிமுறையோட ஃபாலோ பண்ணிட்டு உடனே அங்க இருந்து கிளம்புறாரு. தன்னுடைய வீட்டுல இருந்து கிளம்புறாரு. எங்க போறார்? பிருந்தாவனம் போறார். போகும்போது பாத்தீங்கன்னா போற வழியில ஒரு காட்டு வழியில போறார். காட்டு வழியில போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு குடில் இருக்கு. அந்த குடியில போய் பாக்குறாரு, அம்மா நீராகாரம் கொடுங்க, ஏதாவது உணவு இருந்தா கொடுங்க, நான் பிருந்தாவனம் போயின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றார். யாரு? வில்வமங்கு தாகூரார். சொன்ன உடனே அந்த தாய் என்ன பண்றாங்க, நேரா உள்ள போயிட்டு அவனுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க, ஐயா இது மாதிரி அவர் உணவு நீராகாரமோ இல்ல உணவோ கேட்கிறார், ஆனா அவருடைய நடத்தை சரியில்லை அப்படின்னு தாய் வந்து தன் கணவர்கிட்ட சொல்றாங்க. அப்போ இந்த வில்வமங்குல் தாகூர் இதை கேட்டார், காதால கேட்டார். அந்த தாய் சொன்னதை காதால கேட்டார். உடனே அந்த அம்மாவை கூப்பிடுறாரு. அவர் கணவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து பகவானை தரிசிக்க போறார், பிருந்தாவனம் போறார், அவர் ஒரு பகவத் பக்தர், அவர் என்ன கேட்கிறாரு நீ கொடுத்துதான் ஆகணும், இது உன்னுடைய கடமை அது அப்படின்றார். கணவர் சொல்றாரு மனைவி கிட்ட, அவர் கூப்பிடுறாரு இல்ல, என்னன்னு போய் கேளுப்போ, அவர் என்ன செய்யறாரு என்ன சொல்றாரு செய்ப்போ அப்படின்னு அனுப்புறாரு. உடனே அந்த அம்மா கிட்ட போகுது, என்னையா கூப்பிட்டீங்களா ஐயா, என்னையா அப்படின்னு. இல்லம்மா உன்னுடைய தலையில உள்ள அந்த சூடாமணி எனக்கு கொஞ்சம் கூட அப்படின்னு கேட்கிறாரு. எதுக்கு ஐயா சூடாமணி கேட்குறீங்க? ஐயா குடுமா கொஞ்சம் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த சூடாமணின்றது நம்ம தலையில மாத்தாஜிக்கெல்லாம் வச்சுப்பாங்க இல்லையா, அந்த குத்தி மாதிரி இருக்குமே, குத்திப்பாங்க, அதை கொடுக்குறாரு. அந்த அம்மா கொடுத்துட்டு 2 கண்ணையும் குத்திக்கிறார். அந்த சூடாமணியில வச்சு நங்குன்னு குத்திட்டு ரத்தமா வலியுது. உடனே அந்த அம்மா கத்துது. அந்த கணவரும் கத்துறாரு, அந்த அம்மாவுடைய கணவரும், ஐயா என்ன பாவம் பண்றீங்க, இந்த வீட்டுல வந்து இந்த மாதிரி பாவத்தை பண்றீங்களே, என்ன பாச்சு, என்ன பிரச்சனை, என்ன அம்மா இந்த கண்ணு இருக்கிறனால தானே உன்னை தவறாக என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, ஏன்னா நான் போன ஜென்மத்துல வந்த சாபம் அது, இந்த கண்ணு இருக்கிறனால தானே எல்லாரையும் தப்பாவே என்ன பார்க்க வைக்குது இல்லைங்களா, இதனால இந்த கண்ணை நான் குத்திக்கிறேன், என்னை விட்டுருங்க, நான் இங்க இருந்து நான் பிருந்தாவனம் போறேன்ற. ஐயா நீங்க என்ன நினைச்சீங்களோ போங்க, விட்டுருங்க, ஆனா இது இருந்து நைட் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க, கண் ரத்தமா வருது, ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றேன் அப்படின்றாங்க. அதிகம் மேல்படுத்தாம அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. அவர் விட்டுட்டாங்க, சரி போகும் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அப்படியே அவர் என்ன பண்றாரு, கண்ணை குத்திட்டு அந்த இதை பண்ணிட்டு ரத்தம் வடிஞ்சு தொடச்சிக்கிட்டு அவர் பாட்டுனா அப்படி இப்படி மண்ணோட பிறந்து போறாரு. இங்க இருக்க சித்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா 64 சித்தர்கள் இருக்காங்க. அதுல ஒரு சித்தர் இருப்பார், நாயன்மார்ல 64 நாயன்மார்ல ஒரு நாயன்மன் இருப்பார். அப்படியே மண்ணிலேயே பறந்து பாம்பு மாதிரி போவார். அது மாதிரி போறாரு இவர் பிருந்தாவனத்துக்கு. அவ போற வெளில ஒரு 2 நாள் 3 நாள் 10 நாள் 15 நாள் ஆயிப்போச்சு. போகும்போது ஒரு காட்டுல ஒரு பையன் வரான், மாடு மேய்க்கிற பையன், ஆடு மாடு மேய்க்கிறவங்க. ஒரு கூட்டம் வருது. கூட்டம் வந்து, என்ன ஐயா எங்கேயா போற அப்படின்னு. நான் பிருந்தாவனம் போறேன் தம்பிகளா அப்படின்னு கேட்கிறாரு. சொல்றாரு வில்வமங்குல் தாகூர். அப்படியா, இன்னும் போகணுமே, இன்னும் 50-60 மைல் இருக்க அப்படின்னு. ஆமாப்பா நான் போய் தான்ப்பா ஆகணும் அப்படின்னு.
ஏற்கனவே கண்ணு எல்லாம் ஒரு மோசமா இருக்கு, கண்ணு இல்லாம இருக்கிறீங்க, நீங்க என்ன எப்படி போவீங்க அப்படின்னு. இல்ல நான் போயிடும்பா, பகவான் என்ன கூட்டும் போயிடுவாரு, நான் போயிடும்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்களா, சரி நான் எங்க வீட்டுல என் தாய் வந்து உணவு கொடுத்துருக்குறாங்க எனக்கு, உங்களுக்கு வேணா கொஞ்சம் தரேன் சாப்பிடுறீங்களா அப்படின்னு. கொடு தம்பி நான் சாப்பிடுறேன், ஏன்னா பகவானுடைய பிரசாதம் பா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கொடுத்த உடனே ரொம்ப அற்புதமா வாங்கி அதை சாப்பிடுறாரு. நல்லா இருக்கு பிரசாதம் அப்படின்னு. ஆமா என் தாய் பண்ணது ரொம்ப அற்புதமா இருக்கும், இது பகவானுடைய பிரசாதம் இல்லையா அப்படின்னு. சரி அன்னைக்கு பொழுது போயிடுச்சு. திரும்ப கொஞ்சம் நடக்கிறார். திரும்ப அதே பையன் மறுநாள் வரான், அந்த கூட்டத்தோட வரான். திரும்பவும் அதேதான். அப்போ இவருக்கு வந்து ஒரு 4-5 நாள் ஆன பிறகு மைல்டா ஒரு டவுட் வந்துச்சு இவருக்கு. இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே, ரொம்ப பழக்கப்பட்ட குரல் மாதிரியே இருக்கு. நான் டெய்லி பகவானுக்கு பாராயணம் பண்றேன், அவருக்கு உபநேசம் நிறைய உபநேசம் கொடுக்குறேன், நிறைய சாதன பக்தி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா என்கிட்ட பேசுற மாதிரி இந்த குரல் வந்து கேட்டுக்கிட்டே இருந்த குரல் மாதிரி இருக்கு. தம்பி நீ யாரப்பா அப்படின்னு கேக்குறாரு. நான் மாடு மேய்க்கிறவங்க அப்படின்றார். இல்ல இல்ல உன்னுடைய பேர் சொல்லு. வந்திருக்குது பகவான். ஆனா அவருக்கு கண்டுபிடிச்சிட்டார். அவருக்கு தான் 1000 நாமங்கள் இருக்கு, லட்சக்கணக்கான நாமங்கள் இருக்கு. ஏதோ ஒரு நாமத்தை சொல்றாரு. இல்ல உன்னுடைய உண்மையான பேர் சொல்லுன்றார். அவர் சொல்ல மாட்டேன்றார். அது ஏதோ ஒரு நாமத்தை சொல்லிட்டு போயிட்டார். ஏமா இல்லப்பா இந்த சாப்பாடு வச்சுக்கப்பா நான் கிளம்புறேன்பா அப்படின்னு ஓடிட்டார். ஆனா இவருக்கு மைல் டவுட். ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரோட பக்தி எப்படிமா செய்வாருங்க, கண்ணு தெரியாது, கண்ணை குத்திக்கிட்டாரு இல்லையா, கண்ணு தெரியாது. அப்ப என்ன பண்ண தெரியுங்களா, கற்பனையிலேயே பகவானுக்கு பிரசாதம் பண்ணுவார். கல்லு இருக்காது, தானியம் இருக்காது, நீர் இருக்காது, நெருப்பு இருக்காது. எல்லாமே என்ன சொல்லுவாரு, கல்லை வச்சுட்டேன், பானையை வச்சுட்டேன், தண்ணியை ஊத்திட்டேன், பருப்பு போட்டேன், காய்கறி வெட்டி போட்டேன், நான் பத்த வச்சுட்டேன், சூடா இருக்கு, குளிர்ச்சியா இருக்கு. இப்படியே கற்பனையிலேயே பகவான் நெய்வேத்தியம் பண்றாரு. பகவானே இந்த பகவானே அப்படின்னு வாயார் கையில ஊட்டுவார். ஒண்ணுமே கையில இருக்காது. ஆனா அந்த கையை கொடுக்கும் போதே பகவான் அற்புதமா வாயை காட்டுவார். கையில ஒண்ணுமே இருக்காது. அதுதான் பிரேம பக்தி, அதுதான் அனநிய பக்தி. அந்த மாதிரி பக்தி கொடுப்பார் வில்வமங்கு தாகுரார். அப்படிப்பட்டவர் எப்படி சும்மா விட்டுவாரா பகவான்? அப்புறம் வந்து சொல்றார், கடைசி நாள் வரார், பிருந்தாவன் கிட்ட போயிட்டார். திருப்பும் அதே மாடு மேய்க்கிற பையன் வரான். பகவான் கிருஷ்ணர் வந்திருக்கார், தம் சகாக்களோட வந்திருக்கிறார். வந்து திருப்பி கேட்கிறார், ஐயா உன்னுடைய உண்மையான பேர் சொல்ல மாட்டேன்ற, உன்னுடைய தாய் பேராவது சொல்லு எனக்கு அப்படின்றார். எனக்கு தாய் நிறைய இருக்கிறாங்களே, உண்மையான உன்னுடைய தாயை சொல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டார். வேற என்ன பண்ண முடியும், சொல்ல முடியாது, தப்பிக்க முடியாதுல்ல. என்னுடைய தாய் யசோதை, என்னுடைய தாய் தேவிக்கு தாயார் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படியே கரலை கட்டி பிடிச்சிக்கிட்டார். ஏன்னா அந்த மாதிரி பக்தின்னா அப்படி இருக்கணும், அன்னைய பக்தியை கொடுக்கணும். கற்பனையில எதுவுமே கையில இல்லைனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு வந்து வசதிகள் இல்லை, எனக்கு எந்த பிரார்த்தமும் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, கற்பனையிலேயே பகவானுக்கு கொடுத்தாலும் அதையும் வாங்குவார். அதையும் வாங்குவார் அந்த பக்தியை. ஏன்னா பகவான் வந்து அந்த பிரேம பக்தியை பகவான் ஏற்றுப்பார். மோக பக்தி இல்லாம, எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி இல்லாம பக்தி கொடுக்குறோம் பாத்தீங்களா, அந்த பக்தியை பகவான் ஏற்று. அதுக்கு காரணம் யாரு, வில்வமங்கு தாகுரார். ரொம்ப அற்புதமான ஆச்சாரியார் இல்லைங்களா. இவர மாதிரி ஆச்சாரிகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல 64 நாயன்மார் இருக்காங்க, 12 ஆழ்வாள் இருக்காங்க, அதே மாதிரி 6 சனத்குமார், 4 சனத்குமார் இருக்காங்க. அதே மாதிரி நார்த் இந்தியாவிலும் ஏகப்பட்ட ஆச்சாரிகள் இருக்காங்க. அவங்கள படிக்க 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 நம்ம எழுது மாதிரியும் நம்மள பக்தியை கொண்டு போவோம், பரவச நிலை கொண்டு போவோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிப்போம். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதனானாம் பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விரும்பி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி.